सिद्धिविनायकमूर्ति जय गोपिका जीवनस्मरणं गोविंदा गोविंदा जानकी कांतस्मरणं जय जय राम राम हर हर नमः पार्वती पतये हर हर महादेव श्री सद्गुरुस्वामिनः जय आञ्जनेयस्वामिनः जय सदाबालरूपापि विघ्नद्रिहन्त्री महादन्तिवक्त्रापि पञ्चास्यमान्या विधीन्द्रादिमृग्यागणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः श्यामा काचन चन्द्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमाशून्यकवित्ववर्षजननी याः कापि कादम्बिनी महारातिमनोविमोहनविधौ काचित्तमःकन्दळी काहमाक्ष्याः करुणाकटाक्षलहरी काहमायमेकल्पतां शारदा शारदाम्भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदास्माकं सन्निधिं सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं यदीयाङ्घ्रिचिन्तासुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यम् तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोहर्भिर्युक्ताचतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालान्दधाना हस्ते नैकेन पद्मं स्थितमपि च शुकं पुस्तकं चापरेण भाहासा कुन्देन्दु शङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना साहमे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना जन्माद्यस्य गतोऽन्वयात् इतरतश्च अर्थेषु अभिज्ञस्वराट् तेने ब्रह्महृदाय आदिकवये मुह्यन्ति यत्सूरयः तेजोवारिमृदां यथा विनिमयः यत्र त्रिसर्गो मृषा धाहम्ना स्वेन सदा निरस्तकुहकं सत्यं परं धीमहि निगमकल्पतरोः गदितं फलं शुकमुखात् अमृतद्रवसंयुतं पिबत भागवतं रसम् आहादयं मुहुरहो रसिकाः भुवि भावुकाः यं प्रव्रजन्तमनुपेतमपेतकृत्यं द्वैपायनः विरहकातर आजुहाव पुत्रेति तन्मयतया तरवोऽभिनेदुः तं सर्वभूतहृदयं मुनिम् आनतोऽस्मि कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्घ्रये कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतक्लेशनाशाय गोविन्दाय नमो नमः
पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकीसरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वाहतालयेशमनिशं हृदि भावयामि यो हन्तः प्रविश्य मम वाचमिमां प्रसुप्तां सञ्जीवयत्य किल शक्तिधरस्वधाम्ना अन्यांश्च हस्तचरणश्रवणत्वगादीनि प्राहणां नमो भगवते पुरुषाय तुभ्यं तत्ते प्रत्यग्रधारादरदलितकदायावदीकेऽधिकारं लावण्यस्यैकसारं सुकृतिजनदृशां पूर्णपुण्यावतारं लक्ष्मी निःशङ्कलीलानिलयनम् अमृतस्यन्दसन्दोहमन्तस्सिञ्च सञ्चिन्तकानां वपुः अनुकलये मारुतागारनाथ श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणं अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मुहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वल्लीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत् ஊஹூனிடிச்சுவர்வைத்து கண்புதூண்ணாட்டி உரோமம்மேய்ந்து ஒன்பது வாசல் தாகானுடை குரம்பை பிரியும் போது உந்தஞ்சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமலத்திருவினுக்கரசே திருகி குள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துழுந்தாய் ஸ்ரீஹரயே நமஹ. ராதா ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கோபாலகிருஷ்ணாய பரபிரம்மனே நமஹ. குரு பவன புரேஷாய நமஹ. சத்குரு சரணாரவிந்தாப்யாம் நமஹ. வாக்தேவியை நமஹ. ஓம் ஹனுமதே நமஹ. ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சத்மங்களானி சந்து சமஸ்தைஸ்வர்ய பிராப்திரஸ்து. श्लोकैकलेशश्रवणपठनमात्रेण वक्तुश्च श्रोतॄणां धर्मादिनिखिलपुरुषार्थ सिद्धिप्रदे समस्तकलिकल्मषापनूतनपटुतरे श्रीमद्भागवते महापुराणे चतुर्थस्कन्दे अद्य वर्तमानकथाप्रसङ्गः पूर्वकथासङ्ग्रहश्च श्रीहरये नमः. ஸ்ரீயப்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் மகாத்மா துருவனுடைய சரித்திரத்தை ஒரு வழியாக பூர்த்தி பண்ணித்து நேற்றுக்கு பானுவாரமாக இருக்கிறதுனால அந்த சரித்திரத்தை பூர்த்தி பண்ணணுங்கிறதுக்காக பூர்த்தி பண்ணித்து இன்னொரு சில நிமிஷங்கள் சொல்ல வேண்டிய விஷயங்கள் இன்றைக்கி சொல்கிறேன்னு சொல்லி நேற்றைய தினம் உபசங்காரம் பண்ணித்து நந்தன் சுனந்தன் ரெண்டு பார்ஷதர்கள் வைகுண்டத்திலேருந்து வந்து விமானத்தை வச்சுட்டு காத்துண்டு பகவான் அனுகிரகம் பண்ணி கொடுத்துருக்கக்கூடிய விமானம் உங்களுக்காக வந்திருக்கு, நீங்கள் கிளம்பி வரணும். சூரியனும் சந்திரனும் இருக்கிற மட்டும் திரும்பி வர வேண்டிய அவசியம் இல்லாத ஸ்தானத்தில் நீங்கள் இருக்க போகிறேன். சப்தரிஷி மண்டலத்துக்கு மேலே இருக்க போகிறேன் துருவன். இப்படியெல்லாம் விஷ்ணு பார்ஷர்கள் வந்து அழைச்சாள். அவள் கொண்டு வந்திருக்கக்கூடிய விமானத்தில்
துருவன் ஏற போகிற பொழுது மிருத்யு வந்து நிற்கிறான். மிருத்யுவுடைய சிரசு மேலே பாதத்தை வச்சு ஏறுட்டாள் விமானத்தில். அதாவது பக்தியை உண்மையாக பகவான்கிட்ட பண்ணிவிட்டா அவள் மிருத்யுவை ஜெயிச்சுக்குவாள்னு கபிலாவதார சுவாமி தாயாருக்கு உபதேசம் பண்ணாலோனோ பவதி பரம பக்தி சாகி மிருத்யோர் விஜேத்ரி கபிலதனு ரிதித்வம் தேவஹூத்யை ஞகாதீகி. மூணாவது ஸ்கந்தத்தில் சொன்னதை நாலாவது ஸ்கந்தத்தில் துருவன் விஷயத்தில் செயல்முறையில் காட்டிவிட்டான். மிருத்யுவை ஜெயிக்கிறாள்னா இப்படி தான், அதாவது மிருத்யு வராதுன்னு அர்த்தம் இல்லை. மிருத்யு வரும், வரபொழுது அது கொஞ்சம் கூட கவலைப்படாமல் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாக நினச்சி ஏற்றுண்டு அவள் பகவான்கிட்ட போய் சேர்ந்து விடுறாள். உத்தம பக்தர்கள் அந்த மாதிரி துருவன் கிளம்பினாள். அம்மா விட்டுட்டு போகிறேன்னு வருத்தப்படுறபோது முன்னாடி போகக்கூடிய விமானத்தை காட்டி அந்த விமானத்தை உங்கள் அம்மா உனக்கு முன்னாடி போயின்ட்டுருக்கா பாரு அப்படின்னு காட்டினாள். தாயாரோடு சேர்ந்து துருவபதத்தில் இருக்காள்னு பட்டத்திரி சொல்லியிருக்கா. தாயார் முன் விமானத்தை கிளம்பி போனாள்னா குழந்தைக்கு முன்னாடி தாயார் புறப்பட்டு போகணுங்கிறது சாதாரணமான ஒரு நியதி, அதான் சரியான நியதி கூட உலகத்தில். அதோடு கூட இந்த சுனீதியுடைய பாதிபத்தத்தை ரொம்ப கொண்டாடினார்கள் பேசியிருக்கார். பின்னாடி ஸ்லோகம் வரப்பொழுது இந்த சுனீதியுடைய பாதிபத்தத்துடைய பெருமையால் அவளுக்கு முதல்ல புண்ணியலோகம், இந்த திரும்பி வராத லோகம். அப்புறமா துருவனுக்கு அடுத்தாப்புல தான் அப்படி கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த மகாத்மா துருவனுடைய சரித்திரத்தை சொல்லிவிட்டு சுத்தாக சமதிருஷாந்தாக சர்வபூதானுரஞ்சனாக யாந்தியஞ்சசா அச்சுதபதம் அச்சுத பிரியபாந்தவாக. யார் சுத்தமான சித்தத்தோடு இருக்காளோ, எல்லாரையும் ஒரே மாதிரி பிரம்மஸ்வரூபமாக பார்க்குறாளோ, சாந்தமாக மனசு அடங்கியிருக்கோ, எல்லா ஜீவராசிகளுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ரீதியில் யாருடைய எண்ணம் வாக்கு செயல் எல்லாம் மூணு அப்படி இருக்கோ, அப்பேற்பட்டவர்கள்லாம் ரொம்ப சுலபமாக பிரயத்னம் இல்லாமல் அச்சுதனுடைய பதத்தை அடைஞ்சு விடுறாள். பகவானுக்கு ரொம்ப வேண்டிய பந்துக்களாக பெறுறாள். அச்சுத பிரியபாந்தவாக யாந்தி அஞ்சசா அச்சுத பதம். இந்த அச்சுத பதங்கிறது ரொம்ப ரொம்ப ரசமான ஒரு யூசேஜ். அச்சுதன் பகவானுக்கு பேர், அந்த பகவானுடைய ஸ்தானத்தை அடைஞ்சு விடுறாள்ங்கிறது சாதாரணமான அர்த்தம். சுதி சுத்தினா கீழே வீழ்ச்சி, அந்த வீழ்ச்சி இல்லாத ஸ்தானத்தை அடைஞ்சு விடுறாள். எந்த ஸ்தானத்தை போனால் திரும்பி மறுபடியும் இந்த உலகத்துக்கு வர வேண்டாமோ அப்பேற்பட்ட ஸ்தானத்தை, விதிவிருத்தி ஹீனமாக இருக்கக்கூடிய ஸ்தானத்தை கொடுத்தேன்னு சுவாமி அனுகிரகம் பண்ணாலோனோ, விதிவிருத்தி ஹீனம்னா திரும்பி வர வேண்டிய அவசியம் இல்லாதது அப்படின்னு அர்த்தம். அதுதான் அச்சுத பதம்னு இங்கே யாந்தி அஞ்சசா அச்சுத பதம். இந்த வித்யதே சுதிஹி எஸ் எசகா அச்சுதகா, யாருக்கு வீழ்ச்சியே கிடையாதோ அவனுக்கு அச்சுதம். பகவான் அச்சுதம்னு சொல்கிறபோது ஸோ பக்தான் கதாச்சிதபி நச்சாபகிதி இது அச்சுதகா, தன்னுடைய பக்தர்களுக்கு வீழ்ச்சி வராதபடி அவன் ரட்சிப்பனோ, ஒரு காலம் பக்தர்களுக்கு கீழ் விழும்படியான அவஸ்தை வரத்துக்கு இடம் கொடுக்க மாட்டானோ அவனுக்கு தான் அச்சுதன்னு பேர். அந்த அச்சுதமான பதத்தை திரும்பி வர வேண்டிய அவசியம் இல்லாமல் வீழ்ச்சி இல்லாத பதத்தை அடைஞ்சாள் துருவன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எப்பேற்பட்ட சொர்க்கலோகமாக இருந்தாலும், ரொம்ப புண்ணியம் பண்ணி அடைஞ்ச லோகமாக இருந்தாலும், புண்ணியம் இருக்கிற மட்டும் சொர்க்கலோகத்தை வாசம், புண்ணியம் தீர்ந்து போன உடனே புழனியை பிடிச்சி அங்கேருந்து கல்தா கொடுத்து அனுப்பிச்சுருவனான். க்ஷீணே புண்ணியே மர்த்தியலோகம் விசந்தி என்று கீதையில பகவானுடைய வாக்கு. இது திரும்பி வர வேண்டிய அவசியம் இல்லாத பதங்கிறதுனால தான் யாந்தி அஞ்சசா அச்சுத பதம் அச்சுத பிரியபாந்தவஹா இத்யுக்தான பத புத்திரஹா த்ருவ கிருஷ்ண பராயணஹா அபூத்ரயாணாம் லோகாதாம் சூடாமணிவாமலகா. கிருஷ்ணன்கிட்டயே மனசு அர்ப்பணம் பண்ணி மூ உலகங்கள்லேயும் சிறந்த ஒரு ஸ்தானத்தை அடைஞ்சுட்டாள். சூடாமணியை போல இருந்தாள் திருமந்தன், தலைக்கு மேலே வச்சு கொண்டாடக்கூடிய ஒரு பெருமையோடு இருந்தாள்னு அர்த்தம். தலைக்கு மேலே தானே சூடாமணி தரிப்பாள், தலைக்கு மேலே தரிக்கக்கூடிய அந்த மணிக்கு தான் சூடாமணி, சிரோமணி, அவதம்சம், இப்படி பல பேர்கள். அந்த மாதிரி தலைக்கு மேலே இருக்கக்கூடிய ரத்னமாக பக்த கோஷ்டியிலேயே தலையான ஸ்தானம் இருக்கு. என்ன ஏன் இப்படி ஸ்தானம் வந்ததுன்னா, அவருடைய பக்தி அப்பேற்பட்ட பக்தி.
சின்ன குழந்தையாக இருந்தாலும் 5 வயசு குழந்தையாக இருக்கும்போது பகவானை ஆராதிச்சு நேரடியாக பிரத்யட்சமாக பார்த்த பொழுது 12 ஸ்லோகங்கள் ஸ்தோத்திரம் பண்ணாலே லௌகீக டிஞ்சே இல்லாமல் ஸ்தோத்திரம் பண்ணிருக்காள். நூனம் விமுஷ்டமதயா தவமாயையா தே ஏத்வாம் பவாப்பிய விமோக்ஷணம் அந்யஹேதோகோ அர்ச்சந்தி கல்பகதரும் குணபோபோக்யம் இச்சந்தி யத்ஸ்பர்ஷஜம் நிறையே பிந்திருணகாம். பகவானை போய் ஆராதிச்சா கல்பவிருஷத்துக்கும் மேற்பட்டவன் சுவாமி. கல்பவிருஷம் தேவலோகத்தில் இருக்கக்கூடிய விருட்சம், கோதின வஸ்துக்களை எல்லாம் கொடுக்கும். அந்த கல்பவிருஷத்தில் போய் ஒருத்தன் அல்பமான விஷயத்தை கேட்டால் எப்படி ஏமாந்து விடுவனோ அந்த மாதிரி பகவான் எல்லாத்தையும் வாரி விசாரணை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய பிரபுடத்தில் போய் இந்திரிய சுகம் வேணும் போகங்கள்லாம் வேணும்னு கேட்டால் அவன் ஏமாந்து போனானே, நரகத்தில் கூட இந்திரிய சுகம் இருக்குமே, அந்த இந்திரிய சுகத்தை போய் பகவானை போய் கேட்கலாமா, பகவானை கேட்கறதுக்காக இந்த ஜென்மா வந்ததா, அவளுடைய புத்தியெல்லாம் ஒரேடியாக வீணா பெடுத்து விமுஷ்ட மதையாக அப்படின்னு துருவன் சொல்லிவிட்டு அடுத்த ஒரு ஸ்லோகம் சொல்கிறார். அந்த ஸ்லோகத்தில் 12 ஸ்லோகங்கள், நேற்றுக்கு சில ஸ்லோகங்கள் தான் பார்க்க முடிஞ்சுது. அந்த ஸ்லோகத்தில் ஸ்தோத்திரத்தில் ஒரு ஸ்லோகம் சொல்கிறார். யாநிருத்திஸ்தனுபிருதாம் தவ பாத பத்ம தியானாத் பவஜன கதாஸ்ரவணே நவாஸ்யாத் சா பிரம்மணி ஸ்வமகிமன்யபிநாதமாபூத் கிந்த்வந்தகாசிலுஜிதாத் பததாம் விமானாத். யா நிருபதிகி தனுபிருதாம் தவ பாத பத்ம தியானாத், உன்னுடைய திருவடியை தியானம் பண்ணுறபோது ஜனங்களுக்கு எந்த ஒரு சந்தோஷம் ஏற்படுமோ, பவஜனகதா சிரவணேன வாசியாத், உனக்கு வேண்டியவர்களாக இருக்கக்கூடிய அடியாளர்களுடைய கதையை கேட்குற போது எந்த ஒரு ஆனந்தம் ஏற்படுமோ அந்த ஆனந்தமானது மறுஜன்மா இல்லாத மோட்சத்தடைஞ்சால் கூட கிடைக்காதே. அப்படி இருக்கிற போது கிந்த் வந்த காசு விழுதாது பததாம் விமானாது, தேவலோகத்திலேருந்து பெரிய விமானத்திலேருந்து கீழே விழுற போராக்குறைக்கு அந்தகன் கத்தியை வச்சுட்டு ஆக்கிரமணம் பண்ணுறான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலையில என்ன ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும், எந்த சௌக்கியத்தை அனுபவிக்க முடியும், பிரம்மத்துரிய நிஷ்டையில் இருக்கிற போது கூட அடைய முடியாத ஒரு ஆனந்தம் பகவானுடைய கதையை கேட்குற போது, பகவானை தரிசனம் பண்ணுற போது, அடியாளனுடைய சரித்திரத்தை கேட்குற போது ஏற்படுறதுன்னா கத்தியால் கீழே காலனுடைய கத்தியால் வீழ்த்தப்பட்டு தவிக்கக்கூடிய ஜனங்களுக்கு அதை பற்றி நான் என்ன சொல்வேன், ஏமாந்து பெறாளே. யா நிர்வத்திஸ்தனுபிருதாம் தவ பாத பத்ம தியானாத் பவஜன கதாஸ்ரவணே நவாஸ்யாத் சா பிரம்மணி ஸ்வமகிமன்யபிநாதமாபூத் கிந்த்வந்தகாசிருஜிதாத் பததாம் விமானாத். இப்படியெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணானோ ரொம்ப அன்னலாய்டு டிவோஷன், இந்த கலப்பிடமே இல்லாத பக்தி. அதனால்தான் அந்த துருவனுக்கு அவ்வளோ பெருமை, அவன் பக்தர்களுக்குள்ள சூடாமணியா இருக்காள், சூடாமணி விமாமலா. இந்த துருவனுடைய பெருமையை பிரச்சேதர்கள் பண்ண யாகத்தில் யக்ஞ விராம காலத்தில் 3 ஸ்லோகங்களால் நாரதர் கானம் பண்ணாள். நாரத உவாச்சா நூனம் சுனீதேகே பதிதேவதாயாஹ தபப்ரபாவஸ்ய சுதஸ்ய தாம் கதிம் திருஷ்ட்வாப்யுபாயான் அபிவேதவாதினஹ நைஹிவாதிகந்தும் பிரபவந்தி கிம் நிருபாஹ. ஜனுவனுக்கு இப்பேற்பட்ட ஒரு க்ஷேமம் ஏற்பட்டுதுன்னா அதுக்கு என்ன காரணம் தெரியுமா, இவ அம்மா சுனீதியுடைய தபஸுடைய பெருமைன்னு விட்டாள், அவளுடைய பாதிபடுத்தத்துடைய ஒரு பெருமை. அவள் என்ன பண்ணிருக்கா, குழந்தை அழுதுண்டே வந்த பொழுது இந்த குழந்தையுடைய விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு துக்கங்கிற ஒரு பெரிய சமுத்திரமானது ரொம்ப விஷாலமாக இருக்குது, அதுக்கு எந்த கரை அந்தண்ட கரை எங்கேன்னு தெரியலையாம். ஆனால் கரை எங்கேன்னு தெரியல, துக்கத்துக்கு எங்கே முற்றுப்புள்ளின்னு தெரியல, ஆனால் துக்கத்துக்கு என்ன காரணம்னு மாத்திரம் தெரிஞ்சுட்டு அந்த காரணத்தை நம்முடைய ஜென்மாந்தரத்தில் பண்ணியிருக்கக்கூடிய கர்மாவால் தான் இந்த துக்கம் வந்திருக்கு, அந்த துக்கத்தை போக்கிக்கிறதுக்கு பகவானா பஜனை பண்ணோம்னு சொல்லிக் கொடுத்தாரே புள்ளிக்கு. அதான் தீர்க்கம் ஸ்வசந்தி பிரிஜினஸ்யபாகம் அபஷ்யதி பாலகமாக பாலா மா அமங்கலம் தாத்த பதேஷு மம்ஸ்தாக புங்கேஜனோயத் பரதுக்கதஸ்தது. அதனால
இந்த சுனீதி பண்ண உபதேசம்தான் உடனே ஒரு கேட்டலிஸ்டாக இருந்திருக்கு துருவனுக்கு. அதை மனசில் வச்சுட்டோம் என்னமோ இங்கே நாரதர் சொல்கிற போது, நூனம் சுனீதே ஹே பதிதேவதாய தப பிரபாவஸ்ய சுதஸ்ய தாம் கதிம் திருஷ்டுவாப்யுபாயாம் அபிவேதவாதினா நைஹிவாதிகந்தும் பிரபவந்தி கிம் நிருபா யஃப் பஞ்சவர்ஷா குருதாரவாட்சரைஹி பின்னேனயா சோகிருதயேன தூயதா வனம் மதாதேசகரம் அஜிதம் பிரபும் வனம் மதாதேசகரோஜிதம் பிரபும் ஜிகாக தத்பக்த குணைஹி பராஜிதோ. அஜிதன் அஜிதன்னு ஒரு பேர் சுவாமிக்கு. இந்த முதல் மன்வந்திரத்தில் இந்த பேர் ரொம்ப பிரசித்தமாக இருந்திருக்கு. இங்கே சொல்கிறார், பின்னாடி பிரகலாத சரித்திரத்தை சொல்கிறார். பிரகலாத சரித்திரத்தோட முதல் மன்வந்திரத்துடைய கதை முடிகிறது. அதை அஜிதம் பராஜிதம் ரொம்ப அற்புதமான ஒரு யூசேஜ். அஜிதன்னா தோல்வியே பார்க்க ஆரம்பிச்சு, ஒன் ஹூ ஹாஸ் நெவர் பீன் கான்கர்ட், ஒன் ஹூ ஹாஸ் நெவர் நோன் டிஃபீட், அவன் தான் அஜிதம். அஜிதம் பராஜிதம் தான், இது தோல்வியே பார்க்காத பிரபு தோத்து போயிட்டானான். ஜிகாக தத் பக்த குணைகி பராஜிதம், பகவானுடைய குணங்களால் குணங்களுக்கு முன்னாடி தோத்து போயிடுவான் சுவாமி. அந்த குணங்களால் பக்தர்களுடைய குணங்களால் அவனை வசப்படுத்தி விடுறா பக்தர்கள்லாம். அதனால தான் கூடாரை விருந்தும் ஷீர் கோவிந்தான் அண்டா சொன்னேன். என்ன அர்த்தம்? கூடாரை விருந்தும் ஷீர், கூடாதவர்கள் தன்னோட சேராதவர்கள் எல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டு வந்தா யாரு பகவான்கிட்ட போய் சேர்ந்து கூடினவர்களாக போயிடுறாளோ அவளை ஜெயிக்க முடியுது சுவாமியார. அவ பக்திக்கு அருமையாக போயிடுறான். ஜிகாய தத் பக்த குணைகி பராஜிதுகு கஹா க்ஷத்ரபந்துகு புவிதஸ்யாதிரூடம் அன்பாருருக்ஷே அபி வருஷபூகைஹி. வேற ஒரு ராஜா நினைச்சு பார்க்க முடியுமா? நூற்றுக்கணக்கான வருஷங்கள் தபஸ் பண்ணா கூட துருவனை போல ஒரு நிலையை அடைய முடியுமா? அஞ்சு வயசு குழந்தையா இருக்கும்போது அம்மா வார்த்தையை சித்தியுடைய வார்த்தையை கேட்டுட்டு உடனே காட்டு கிளம்பி வந்துட்டானே. இப்படியெல்லாம் மூணு ஸ்லோகங்களால கொண்டாடி பேசினார் நாரதர் பிரச்சேதர்களுடைய யாகத்துல. அப்புறம் மேல பரஸ்வதி சில ஸ்லோகங்கள், பரஸ்வதி சொல்றார், சொர்க்கியம் திரௌவியம் சௌமனஸ்யம் பிரசஸ்யம் அகமர்ஷனம். சில தினங்களில் துருவச்சரித்திரம் ரொம்ப விசேஷம். பௌர்ணமாஸ்யாம் சினிவால்யாம் துவாதசியாம் ஸ்ரவணே தவா தினக்ஷயே வ்யதீபதே சங்க்ரமே அர்க்கதினே பிவாகா ஸ்ராவயே ஸ்ரத்ததானானாம் தீர்த்தபாத பதாஸ்ரயா நேஹெச்சன்ஸ்தத்ராத்மனாத்மானம் சந்துஷ்ட இதி சித்யதீஹி ஞானம் அஜ்ஞாத தத்வாய யோஹோ தத்யாத் சத்பதே சத்பதே மிருதௌ கிருபாலோகோ தீனநாதஸ்ய தேவாஹ தஸ்யானுகிருண்ணதே. சில தினங்கள்ல ரொம்ப விசேஷமா சொல்றாள் இந்த துருவச்சரித்திரத்தை. பௌர்ணமி அன்னைக்கு சினிவாலி அப்படின்னா கிருஷ்ணபக்ஷ சதுர்தசிக்கு சினிவாலின்னு பேர். துவாதசி சிரவண நட்சத்திரம் இருக்கக்கூடிய தினம். தினக்ஷயே அப்படின்னாக்க சில தினங்கள்ல ஒரு திதியானது அது சூரியோதயத்துக்கு அப்புறமா ஏற்பட்டு அடுத்த சூரியோதயத்துக்கு முன்னாடி மாறி போயிடும். இட் டஸ் நாட் எக்ஸிஸ்ட் ஃபார் எ ஃபுல் டேன்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய தினங்கள் தான் அதுக்கு தினக்ஷயம் அப்படின்னு பேர். நட்சத்திரமும் அப்படிதான், ஒரு சூரியோதயத்துக்கு அப்புறமா அந்த நட்சத்திரம் வந்து அடுத்த சூரியோதயத்துக்குள்ள நட்சத்திரம் மாறி போயிடுது, அது தினக்ஷயே. வெதிபாதம் 27 யோகங்களில் வெதிபாதம்னு ஒன்று, வைத்திருத்தின்னு ஒன்று. இந்த ரெண்டு யோகங்கள்லையும் தர்ப்பணம் பண்ண சொல்லிருக்காள். சன்னபதி பண்ணக்கூடியவர்களுக்கு சன்னபதினா 96 அர்த்தம், 96 தர்ப்பணங்கள் வருஷத்தில் சொல்லியிருக்கா. இந்த வெதிபாதத்தில் ஒரு தர்ப்பணம் வரும், வெதிபாத சாதம்
திருதர்ப்பன் ரூபேன கரிஷேன் சங்கல்பம் பண்ணி செஞ்சுட்டுருக்கோம். அதனால் இந்த வெத்திபாதத்தில் தினக்ஷயே வெத்திபாத்தே சங்கிரமே இது மாசப்பிறப்பு அர்க்கதினே பிபா. அர்க்கதினம்னா சூரியனுடைய தினம், ஞாயிற்றுக்கிழமைன்னு ஒரு ஒரு அர்த்தம், சப்தமி அப்படின்னு ஒரு அர்த்தம். சப்தமி சூரியனுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு திதி இது. அதனால் பானு சப்தமியாக வந்துட்டால் ரொம்ப விசேஷம். சப்தமியும் ஞாயிற்றுக்கிழமையும் கூடி வந்துட்டுனா பானு சப்தமி அப்படின்னு பேர். இந்த மாதிரி தினங்களில் எப்படி சொல்லணும்னா, இந்த துருவ சரித்திரத்தை எப்படி சொல்லணும்னா, ஸ்ராவயே ஸ்ரத்ததானாம், யார் ரொம்ப ஸ்ரத்தையோடு இருக்காளோ கேட்கணும்னு, அவளுக்கு யார் சொல்கிறாளோ எடுத்து சொல்கிறாளோ ஸ்ராவயேத் ஸ்ரத்ததானாம். அது மாத்திரமில்லை, நேச்சன்னு தத்ராத்மனாத்மானம் சந்துஷ்ட இது சித்தியதி தீர்த்தபாத பதாசிரயா. தீர்த்தபாதன்னு பகவானுக்கு பேர். என்ன, அவனுடைய சரணத்துலேருந்து கங்கா ஏற்பட்டாலோனோ, அந்த பகவானுடைய கங்கா கங்கைக்கு மூலஸ்தானமாக இருக்கக்கூடிய பகவானுடைய சரணத்தையே யார் ஆசிரியத்திருந்து நேச்சன்னு தத்ராத்மனாத்மானம், தனக்கு எந்த விதமான பிரதிப்பிரயோஜனமும் வரணும்னு எதிர்பார்க்காமல் கிடைச்சதை வச்சிருந்து திருப்தியாக இருக்கக்கூடிய சந்துஷ்டை இது சித்தியதி. அப்படி இருக்கக்கூடிய ஒரு பக்தா அவர் விஷயம் தெரியாதவர்களுக்கு தத்துவத்தை உபதேசம் பண்ணி ஞானம் அஜாத தத்வாய யோகோ தத்யா சத்பதே மிருதோகு அப்படி கொடுக்கக்கூடியவர்களுக்கு கிருபாலுவாக, தீனர்களுக்கெல்லாம் நாசனானது வழிகாட்டக்கூடியவர்களுக்கு தெய்வங்கள்லாம் அனுகிரமணர்தான். கிருபாலோகோ தீனநாதஸ்ய தேவாஸ்தஸ்யானுகிருண்ணதே இதம் மயாதே அபிஹிதம் குருத்வா த்ருவஸ்ய விக்யாத விசுத்த கர்மணா ஹித்வார்பக க்ரீடனக நிமாதுஹு கிரகஞ்ச விஷ்ணும் சரணம் ஜகாமா. இந்த துருவனுடைய சரித்திரத்தை எடுத்து சொல்லியிருக்கேன். மைத்திரேயர் விதுரனுக்கு சொல்கிற இந்த துருவனுக்கு ரெண்டு பேரும் சொன்னேன், துருவஸ்ய விக்யாத விசுத்த கர்மணா. சாதாரணமாக கியாதிக்கும் சித்தத்துடைய சுத்திக்கும் சம்பந்தமே கிடையாது. ரொம்ப கியாதி வாய்ந்தவனால் உலகம் முழுக்க கொண்டாடும்படியாக இருக்கலாம், ஆனால் சுத்தி இருக்கா சொல்ல முடியாது. ரொம்ப சுத்தனாக இருக்கா உலகத்தில் யாருக்கும் அதை பற்றி தெரியல. அதனால் ரெண்டும் சேர்ந்து போகிறது ரொம்ப ரொம்ப துர்லபம். சுத்திங்கிறது நல்ல ஒரு தன்மை. கியாதின்னு சொன்னாக்க புகழ், குட்னஸ்னு ஒன்றும் கிரேட்னஸ்னு ஒன்றும், இது ரெண்டும் சேர்ந்துருக்காது. துருவன்ட்டு ரெண்டும் சேர்ந்து இருந்தது. அதாவது துருவசிய விக்காத விசுத்த கர்மனாக, யார் இதை கேட்குறாளோ அவளுக்கு பரமக்ஷேமங்கள்லாம் ஏற்படுறது. இந்த சரித்திரத்தை சொல்லி இப்படி ஒரு பலஸ்ருதி ஸ்லோகத்தை சொல்லி மைத்திரையர் பூர்த்தி பண்ணுறார். ஹித்வார்பக க்ரீடனக நிமாதுகு கிரகஞ்ச விஷ்ணும் சரணம் யோஜகாமா. இந்த கதையை சொல்லி முடித்த உடனே நமஸ்காரம் பண்ணால் மனசெல்லாம் ரொம்ப சந்துஷ்டமாக இருக்குது விதுரருக்கு. இமம் துகௌஷா ரவணோபவர்ணிதம் துருவஸ்ய வைகுண்ட பதாதிரோகணம் பிரபுத்தபாக பாவகா பகவதி அதோக்ஷஜே பிருஷ்டும் புனஸ்தம் விதுர பிரச்சக்கிரமே. இந்த சரித்திரத்தை கேட்டு நேர துருவஸ்தானத்துக்கு போய் சேர்ந்துட்டான் துருவன் என்ற கதையை கேட்டு உடனே மனசு அப்படியே பகவான்கிட்ட நெகிழ்ந்து போயிட்டான் விதுரருக்கு. மறுபடியும் போய் பிரார்த்திக்கிற விதுர உவாச்சா கேதே பிரச்சேதசோ நாம கஸ்யாபத்யா நிபாரதா கஸ்யான்பவாயே பிரக்யாதா குத்ரவா சத்ரமாசதா. பிரச்சேதர்கள் பண்ணக்கூடிய யாகத்தில் மூணு ஸ்லோகங்களால் நாரதன் துருவனுடைய பெருமையை கானம் பண்ணான்ட்டு கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தோம். அந்த பிரச்சேதர்கள் யார், அவ எங்கே சத்திரம் பண்ணா, சத்திரங்கிறது ரொம்ப நாள் நீடிச்சு இருக்கக்கூடிய யாகத்துக்கு தான் சத்திரம்னு பேர். எங்கே சத்திரம் பண்ணா, யாருடைய குழந்தைகள் எந்த வம்சத்தில் வந்து பிறந்தா,
கேதே பிரச்சய தசோ நாம கஸ்யா பத்யானி சுப்ரதா கஸ்யான்பவாயே பிரக்யாதா குத்ரவா சத்ரமாசதா. இதுக்கு பதில் நாலாவது ஸ்கந்த பூர்த்தி பர்யந்தம் பதிமூணாவது அத்தியாயத்திலேருந்து ஆரம்பித்து முப்பத்தொன்னாவது அத்தியாயம் பர்யந்தம் ஒரு 19 அத்தியாயங்கள் பிரச்சேதர்களுடைய சரித்திரத்தை தான் எடுத்து சொல்லியிருக்கேன். துருவன் வைகுண்ட கணக்கு போயிட்டான். துருவனுடைய பிள்ளைகளில் உத்கலன் உத்கலன்னு ஒரு பிள்ளை. அவர் சின்ன வயசுலேயே இப்போ நம்ம வைராக்கிய சம்பந்தனாக இருந்துட்டார். துருவஸ்ய சோத்கல புத்திரா பிதரி பிரஸ்திதேவனு சார்வபூமஸ்ரீயம் நைச்சது அதிராஜாசனம் பிதுகு. சக்கரவர்த்தியுடைய பதத்துக்கு ஆசைப்படலையாம். ச ஜென்மனா உபசாந்தாத்மா நிசங்கா. அவர் சங்கத்திலேயே ஈடுபடாமல் பிறந்தத்திலேருந்து ரொம்ப மனசு ரொம்ப அடங்கி இருக்கக்கூடிய தன்மை கொண்டு வர இருந்த அதனால அவர் மாட்டில் தபஸ் பண்ணுறதுன்னு காட்டு கிளம்பி போயிட்டார். இன்னொரு பிள்ளைய பட்டாபிஷேகம் பண்ணி ராஜாவா பண்ணால் வத்சலன்னு பேர் அவனுக்கு. அப்புறம் இந்த வத்சனுடைய பரம்பரையில் பார்க்கறனாக்க ஒரு 6 தலைமுறை. வியுஷ்டன்னு ஒருத்தன் பின்னாடி வரப்போறான். வத்சனுடைய பேரன் வியுஷ்டனுடைய பிள்ளை உல்முகன். உல்முகனுடைய பிள்ளை சக்ஷசு. சக்ஷசுடைய பிள்ளை சர்வதேஜஸ். அதாவது வத்சரன் சர்வ யுஷ்டன். யுஷ்டன் வந்து வத்சனுடைய பேரன். சர்வதேஜஸ் அந்த சர்வதேஜஸுடைய பிள்ளை அங்கன்னு ஒரு பிள்ளை பிறந்தார். பிரமி பிரமிங்கிற பத்னியுடைய பிள்ளை தான் வத்சரன். வத்சனுடைய பிள்ளை கல்பன். கல்பனுடைய பிள்ளை விஷ்டன். விஷ்டனுடைய பிள்ளை உல்முகன். சக்ஷுசு சர்வதேஜஸ். சர்வதேஜஸுடைய பிள்ளை சக்ஷுசு. சக்ஷுசுடைய பிள்ளை உல்முகன். உல்முகனுடைய பிள்ளை அங்கன். இந்த அங்கனுக்கு ஒரு பிள்ளை பிறந்தான் வேணன்னு பேர். சுனிதா என்ற பத்னி மூலமாக அவன் ரொம்ப துஷ்டனாக இருந்துட்டான். அதனால ரொம்ப வருத்தப்பட்டு மனசு நொந்து போய் காட்டில் பகவானத்தை மேலே வேறு கதி கிடையாதுன்னு கிளம்பி போயிட்டார். இந்த அங்கனுக்கு இந்த மாதிரி ஒரு பிள்ளை ஏன் பிறந்தார், என்னத்தினால துஷ்டனாக இருந்தால் அப்படின்னு கதையை சொல்லணும்னு கேட்டாள். மேலே கதையை தொடர்ந்து சொல்கிறாள். இதெல்லாம் உலகம் ஆரம்பித்த புதுஷனோ தேவர்கள்லாம் பிரத்யட்சமாக வந்து ஆவிர்வாகத்தை யஜ்யங்களில் வாங்கி கொண்டு போயிருந்த காலம் இது. இவர் யாகம் பண்ணும்போது தேவர்கள் ஆகுதியை வாங்கிக்கலை, அங்கத்தையும் வாங்கிக்கலை. ரித்விகர்கள்லாம் கூப்பிட்டு கேட்டால் நான் என்ன தப்பு பண்ணிவிட்டேன், நான் கூப்பிட்டா தேவர்கள் வரமாட்டேங்கிறாளே. நாகச்சந்தி ஆகுதா தேவா ந கிருண்ணந்தி கிரகானபி சதசஸ்பதயா ப்ரூத கிம் அவத்யம் மயா கிருதம். அவ சொன்னாலும் உங்களுக்கு என்ன சந்ததி இல்லை, அதனால்தான் உங்கள் கையிலேருந்து ஆகுதியை வாங்கிக்கிற தேவர்களெல்லாம் அடுத்தாப்புல யாகம் பண்ணக்கூடிய சமயத்தில் சந்ததி ஏற்படணும் என்ற சங்கல்பத்தோடு பண்ணுங்க, சரியாக போயிடும் அப்படின்னாள். அதே மாதிரி அடுத்தாப்புல யாகம் பண்ணக்கூடிய சமயத்தில் சந்ததி வேணும்னு பிரார்த்திச்சுன்னு பண்ணார் அங்கன். அந்த யஜ்யவாடத்தில் இருக்கக்கூடிய ஹோமகுண்டத்திலிருந்து யஜ்ய புருஷன் ஆவிர்வவிச்சார். ஆவிர்வவிச்சு ஒரு பாயசத்தை கொடுத்து இந்த பாயசத்தை உங்கள் பத்னியை புஜிக்க சொல்லுங்கோ, சந்ததி ஏற்படும். சுனிதா என்ற பத்னி அங்கனுடைய பத்னி இந்த பாயசத்தை சாப்பிட்டு அப்படி பிறந்த புள்ள தான் வேணும். யஜ்ய பிரசாதத்தால் பிறந்த ஒரு பிள்ளை இப்படி துஷ்டனாக இருக்கலாமா இருப்பதால்? யஜ்ய பிரசாதத்துக்கு பிறந்ததுனால துஷ்டனா இல்லை. சபாதயேவ புருஷா மாஹாத்தாமகம் அனுப்ரதா அதர்மாம்சோத்பவம் மிருத்யும் தேனாபவத தார்மிகா. சின்ன வயசாக இருக்கிறதுலேருந்தே தன்னுடைய மாதா மகள் அம்மா வழி தாத்தா மிருத்யு அதர்மத்துடைய அம்சமாக தோன்ற மிருத்யு பின்னாடியே கூட இருந்துட்டான். அந்த மிருத்யு பின்னாடி இருந்ததுனால துஷ்டனாக போயிட்டான். வேணாம்,
இவன் இவனை திருத்தணும்னு ஆணை விட்டும் பிரயத்னம் பண்ண, அதாவது அசோசியேஷனால் எப்படி ஒரு மனுஷன் துஷ்டனாக போயிடுறான்னு காட்டுறாளிங்க வேணனுடைய விஷயத்தில். சங்கம்ங்கிறது ரொம்ப முக்கியம், எப்பேற்பட்ட சங்கத்தை போய் அடைகிறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவனுக்கு மாதாமூரோட சங்கம் இருந்துட்டு அவரே அதர்மத்துடைய அம்சமாக இருந்துட்டார். இந்த அதர்மத்துடைய அம்சம் ரெண்டாம் முன்னாடி கதை ஆரம்பிக்கிறோம், திருச்சரித்திரத்துக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ஸ்லோகங்கள் மூணு முறை பாராயணம் பண்ணோம், மூணு முறை நாம் உபன்யாசத்தையும் அனுசந்தானம் பண்ணோம். அதில் அதர்மத்துடைய பரம்பரையில் வந்தவன்தான் இந்த மிருத்யு. அதனால் அதர்மத்துடைய சுரூபமாக அம்சமாக இருக்கக்கூடிய மிருத்யு பின்னாடியே போனதுனால இவனும் துஷ்டனாக போயிட்டான் வேணும். இந்த குழந்தைய திருத்தணும்னு ஆணை முட்டும் பிரயத்தனம் பண்ணால் அங்கே திருத்த முடியலை. கடைசியில் மனசை பக்குவப்படுத்தின்றாலாம். கெட்ட புள்ளதான் நல்ல பிள்ளைய விட தேவலை. ஏன்னா நல்ல பிள்ளை இருந்தால் அந்த குழந்தைகிட்ட பாசம் வந்துடும், கெட்ட பிள்ளைனா சீக்கிரமாக வைராக்கியம் வந்துடும். கதபத்யம் வதம் கதபத்யாட்சுஷாம் பதாது நிர்வித்யேதஸ்வயம் தஸ்மாது எத்லேஷ நிவஹா கிருஹாஹ. அதனால் சீக்கிரமாக நிர்வேதம் வரணும். நிர்வேதம்ங்கிறது எ சென்ஸ் ஆஃப் டிசப்பாயின்ட்மெண்ட். இந்த பிரபஞ்சத்தில் ஒரு டிசப்பாயின்ட்மெண்ட், இதில் ஒன்றும் இல்லையே, பிரயோஜனம் இல்லையே அப்படின்னு தோணணும். அதனால் மனசை தேர்த்துண்டு இதுதான் அல்டிமேட்லி எல்லாருக்கும் அல்டிமேட் சொல்யூஷன். இதுதான் குழந்தைகள் சரியாக இல்லை, வேறு ஏதோ கஷ்டமும் துடுத்து வாழ்க்கையில் இதுக்கு ஒரே ஒரு வழி மனசை பக்குவப்படுத்திக்கிறது தான். மீதியெல்லாம் டெம்பரரி பாலியேட்டிவ்ஸ். வாஸ்தவமான ஒரு ரெமெடின்னு சொன்னாக்க மனசை பக்குவப்படுத்திக்கிறது தான். ஏவம் சனுர்விண்ண மனோ கிரகாத்து நிஷீதா உத்தாய மகோதயோதயாத்து அலப்த நித்ரஹ அனுபலிக்ஷிதோ நிர்பிகி கித்வாகதோ வேன சுபம் பிரசுப்தாம். ராத்திரி படுத்துட்டா தூக்கம் வர மாட்டேங்கிறது. அசத்தா ஒரு பிள்ளையை அடைஞ்சுட்டா எப்படி தூக்கம் வரும்? மல்லாக்கப்படுத்துட்டா தூக்கம் வர மாட்டேங்கிறது. ஒரு நாளைக்கு ராவோட ராவா வேலனுடைய தாயார்த்தையும் சொல்லாமல் ராஜ்யத்தை விட்டு கிளம்பி போயிட்டாலாம். அங்கே வேலனுடைய தாயார்னா இவருக்கு என்ன ஒரு பத்னி தானே, ஆனால் இவருடைய பத்னின்னு சொல்ல இத்வாகத்தோ வேண சுபம் பிரசுத்தம். வேணனை ஈண்டெடுத்தவள் தூங்கிட்டு இருக்கக்கூடிய வேணுடைய தாயாருக்கும் சொல்லாமல் அவளை விட்டுவிட்டு கிளம்பி போயிட்டாள் அங்கே. அதாவது தன் பத்னிங்கிற அபிமானம் அவருக்கு இல்லை, ஆனால் அந்த ஸ்திரீ ஐடென்டிஃபை பண்ணுமே, ஏதாவது ஒரு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வேணுமே. அதனால ஒன்றும் சுனிதான்னு பேரை சொல்லியிருக்கலாம், இல்லை இவருடைய பத்னின்னு சொல்லியிருக்கலாம். இவருக்கு தான் அந்த பத்னிங்கிற அட்டாச்மெண்ட்டே இல்லையே. அதனால்தான் வேணனுடைய தாயார்னா வேண சுபம் பிரசுப்தாம். காத்தாலும் எழுந்து பார்த்தா புரோகிதர்கள் மந்திரிகள் எல்லாரும் பார்த்தா ராஜாவை காணும். பல இடங்கள்ல ஆட்களை எல்லாம் அனுப்பினாலாம் நாலு திக்குகள்லையும் இந்த அங்கனை தேடுறதுக்காக. அப்படி பல திக்குகளில் ஆள் போயிட்டு யாருக்குமே கண்டுபிடிக்க முடியல எங்க போனான்னு தெரியல. விசிக்குருவியாம் அதிசோக காதராக யதானிகூடம் புருஷம் குயோகினஹா. கண்டுபிடிக்க முடியல எது போல தெரியுமோ. நாள் உள்ளேயே அந்தரியாமையாக இருக்கக்கூடிய பகவான சரியான மார்க்கத்தில் போகாதவா எப்படி கண்டுபிடிக்க முடியாதோ அந்த மாதிரி இந்த மந்திரிகள் அனுப்பிச்ச ஆட்கள் தான் அங்கனை கண்டுபிடிக்க முடியல. இந்த அங்கனுடைய புள்ள வேணும் துஷ்டனாக இருந்தாலும் கூட ஜனங்களுக்கு ஒன்றும் இஷ்டம் இல்லை அவனை ராஜாவை அடையிறதுக்கு. இருந்தாலும் ரிஷிகள் எல்லாரும் சேர்ந்து அவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சா. ஏன்னா ராஜம்மதம் வேணும் அபியசிஞ்சன் பதிம்புவகா. உலகத்துக்கு நாயகனா பட்டாபிஷேகம் பண்ணி வச்சாளாம். பட்டாபிஷேகம் ஆன உடனே பதவி வந்த உடனே உடனே ஒரு அறிக்கை விட்டுட்டாள். நயஷ்டவ்யம் நதாதவ்யம் நகோதவ்யம் த்விஜா கொச்சித் இது நியவாரக தர்மம் வேஹரி கோஷேன வை புனகா. யாருமே ஹோமம் பண்ணப்படாது, யாரும் தானம் கொடுக்கப்படாது, யாருமே யஜ்யங்கள் யாகங்கள் செய்யப்படாது. இப்படி தர்மத்துக்கெல்லாம் ஒரு தடை விதிச்சான் டிண்டோரா போட்டு. பார்த்தாள் ரிஷிகள் எல்லாரும் பார்த்தாள் இவனுக்கு சத்புத்தி எடுத்து சொல்லணும். யஜ்யம் ஏன் தேவை, தேவகாரியங்கள் தான் ஏன் செய்யணுங்கிறத எடுத்து சொல்லணும்னு சில ரிஷிகள் எல்லாரும் சேர்ந்து வேணன்ட்ட வந்த. நீங்கள் யாகங்கள் யஜ்யங்கள் பண்ணாலாம் அந்த யஜ்யத்தில் கொடுக்கக்கூடிய ஆகுதி தேவர்களுக்கு ஆகாரமாக போய் சேர்றது. இதில் ஒரு சுவாரஸ்யம், இது கீதையில் ரொம்ப அழகாக சொல்லிவிட்டார் சுவாமி. பிரம்மா என்ன பண்ணுறார், படைக்கிற போதே
யஜ்யத்தோடு சேர்த்து தான் படைச்சாராம் ஜீவராசிகளை எல்லாம். துர்பிக்ஷம் தேவலோகேஷு அப்படின்னு வேதம் சொல்கிறது. தேவலோகத்தில் துர்பிக்ஷம், அங்கே ஒன்றும் தானியம் கிடையாது, நெல்லோ கோதுமையோ வேறு தானியமோ கிடையாது. இங்கேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தானியத்திலேருந்து ஏதோ ஒரு கைப்பிடி எடுத்து ஆகுதியாக கொடுத்து இந்திராக சுவாகான்னு சொன்னால் இந்திரனுக்கு போய் சேரும். அவள்கிட்ட தானியம் இல்லை, அதனால தேவலோகத்தில் துர்பிக்ஷம் அப்படின்னு விட்டார். நமக்கு மழை பெய்யணும்னா அந்த தேவர்கள் பர்ஜன தேவத்தை இந்திரன் பண்ணால் அனுகிரகம் பண்ணால் தான் மழை பெய்யும். மழை பெஞ்சால் தானே என்ன பயிர் நல்லா மேலே கிளம்பும். நமக்கு வேணுங்கிற மழை அவள் கையில் இருக்குது, அவளுக்கு வேணுங்கிற ஆகாரமானது நம்ம கையில் இருக்குது. அதனால் நீங்கள் யாகத்தால் பகவானை ஆராதனை பண்ணுங்கோ, தேவதைகளை ஆராதனை பண்ணுங்கோ, இந்த யஜ்யமானது உங்களுக்கு சகலவிதமான க்ஷேமத்தையும் கோர்ண பொருள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய காமதேனுவாக இருப்பள் அப்படின்னு சொல்லி பிரம்மா சிருஷ்டியுடைய ஆரம்பத்தில் பிரஜைகளுக்கெல்லாம் சொன்னதாக கீதையில் சொல்லியிருக்கார். அனேன பிரசவிஷ்யத்வம் ஏஷவா அஸ்து இஷ்டகாமதுக்கு சகயஜா பிரஜா சிருஷ்டுவா புரோவாச்ச பிரஜாபதி அனேன பிரசவிஷ்யத்வம் ஏஷவா அஸ்து இஷ்டகாமதுக்கு. இந்த யஜ்யத்தால் தான் தேவர்கள்லாம் திருப்தி அடைஞ்சு அவள் நமக்கு காலத்தில் மழை கொடுக்கணும், அப்போ தான் நமக்கு பயிரெல்லாம் உற்பத்தி ஆகும், நாமெல்லாம் சௌக்கியமாக வாழலாம். இப்படியெல்லாம் எடுத்து சொன்னார் வேணனுக்கு. அசத்துடைய காதில் ஏறலை. இந்த பரத சபதத்தில் ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கார், சாஸ்திரத்துடைய அர்த்தத்தை பெரியோர்களெல்லாம் எடுத்து சொன்னாலும் காதில் ஒருத்தனுக்கு ஏறாமல் போயிடுச்சுனா அது எந்த பெரிய பாபத்துடைய பலனோ அந்த பாபம் ராமன் காட்டுக்கு போகணும்னு நினைச்சவனுக்கு வந்து சேரட்டும். உபதிஷ்டம் சுசூக்ஷ்மார்த்தம் சாஸ்திரம் யத்னேன தீமதா ச நாசயது துஷ்டாத்மா எஸ்யார்யோனுமதே கதா. இப்படி வேணனுக்கு காதில் ஏறலை. உடனே விதண்டாவாதம் பண்ணான், உங்களுக்கு ஹோமம் பண்ணுமா எனக்கே ஹோமம் பண்ணுங்கோ, யஜ்யம் பண்ணுமா எனக்காகவே பண்ணுங்கோ, நீங்கள் தானம் கொடுக்கணுமா எனக்கே கொடுத்துருங்கோ, எல்லாம் எனக்கு செஞ்சுங்கோ, 33 தேவர்களும் சரீரத்தில் இருக்காட்டேன். ராஜாவுடைய சரீரத்தில் 33 தேவர்களும் இருக்கார்கள்ங்கிறது வாஸ்தவம். அது எதுக்காக, பிராமணனுடைய சரீரத்திலையும் 33 தேவர்கள் இருக்கிறதாக சாஸ்திரம் சொல்லியிருக்கு. உலகத்தில் இருக்கக்கூடிய பொதுஜனங்களுக்கெல்லாம் ராஜாட்ட ஒரு மரியாதை பண்ணணும், பிராமணன்ட்ட ஒரு கௌரவ புத்தி வரணும், அதுக்காக சொல்லி தேர்வுற 33 தேவர்களும் எங்கிட்ட இருக்காள், இவன் மாறு தட்டிக்கிறதுக்காக இல்லை. அதனால நீங்கள் எனக்கே பண்ணுங்க எல்லாத்தையும் பண்ணுங்கன்னுட்டாள். அசத்து உடனே பார்த்தாள் ரிஷிகள் இவனை இனிமேல் திருத்த முடியாது அப்படின்னு தீர்மானம் பண்ணி திருத்தக்கூடிய ஸ்டேஜெல்லாம் தாண்டி போயிடுத்துன்னு சொல்லி இப்படி ஹுங்காரம் பண்ணாலாம். ஹுங்காரம் பண்ண உடனே அழிஞ்சு போயிட்டான். வாஸ்தவத்தில் இவா ஹுங்காரத்தால் அழியலை. எப்போ பகவானை நிந்திரை பண்ணி பகவானுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் வேண்டாம் எனக்கே செய்யுங்கன்னு சொன்னாலும் அப்போவே அழிஞ்சு போயிட்டான். இவா சாபம் கொடுக்கறது ஒரு ஹுங்காரம் பண்ணுறது ஒரு சும்மா ஒரு நிமித்தமாக இருந்தது. நிஜ்நுகுஹுங்கு தீர்வேனம் ஹதம் அச்சுத நிந்தையாக. இப்போ மறுபடியும் ராஜா இல்லாத ஒரு நிலை ராஜ்யத்தில் ரிஷிகள் எல்லாருமா சேர்ந்து யோஜனை பண்ணாள், என்ன செய்யறது, இந்த ராஜ்யத்துக்கு ஒரு ராஜா எப்படி ஏற்பாடு பண்ணுறது. வேணனுடைய சரீரத்தை ரசிச்சுருக்காள் சுனிதாவை தாயா, அந்த சரீரத்தை கடையும்படியாக உத்தரவு போட்டாள். கடைஞ்சா கருப்பாக குட்டையாக ஒரு ஆள் உள்ளேருந்து அப்படி கிளம்பினாள் வேணனுடைய சரீரத்திலேருந்து. நான் என்ன பண்ணோம்னு கேட்டுன்னு வந்தான், நீ உட்காரு ஒரு ஓரமாக போய் உட்காரு அப்படின்னு சொன்னதுனால அவனுக்கும் அவன் வர்க்கத்தில் வந்தவா எல்லாருக்கும் நிஷாதர்கள் நிஷாதர்கள்னு பேர். நீ போய் உட்காருன்னு சொன்னதுனால நிஷாதர்கள்னு பேர். இப்போ இந்த உள்ளே இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் நிஷாத ரூபத்தில் வெளியில் வந்துடுச்சு. இப்போ மறுபடியும் கரைகிற பொழுது விக்ஷாத்தபசோபதிஷ்டைஹி சுதாத்யைஹி பரிணுதபாவி பூரி வீர்யா வெனார்த்யா கபலிதசம்பதம் தரித்ரீம் ஆஹக்ராந்தாம் நிஜதனுஷா சமஹம் அகார்ஷீஹி. 18வது தசகம் பிருத்துச்சரித்திரம் நாராயணீயத்தில், 17 துருவச்சரித்திரம்,
பதினெட்டாவது தசகம் பிருத்வி சரித்திரம். நிஷாதன் ரூபத்தில் அந்த அழுக்கெல்லாம் வெளியில் வந்துடுச்சு. இப்போ மறுபடியும் தொடர்ந்து கிடைக்கிற பொழுது வேணனுடைய சரீரத்திலேருந்து பிருத்து என்ற ரூபத்தில் பகவான் அம்சாவதாரம் பண்ணுற, அர்ச்சி என்ற மகாராணியோடு அனுபவிச்சிருக்க. உடனே இவருக்கு ஆசிரமெல்லாம் கொடுத்து திவ்ய பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிவிட்டார் பிருத்துவுக்கு. ரிஷிகள் எல்லாரும் சொன்னாலாம், இந்த பிருத்து ஜனங்கள் எல்லாருக்கும் தலைவராக இருப்பார், பெரிய ராஜாவாக இருப்பார், சக்கரவர்த்தியாக இருப்பார்னு சொல்லி பின்னாடி வரக்கூடிய பெருமைகள்லாம் எடுத்து தீர்க்க திருஷ்டியோடு இருக்கக்கூடிய ரிஷிகள் சொல்கிறாள். உடனே பல பேர் அபிஷேகத்துக்கு வேணுங்கிற திரவியங்கள் தான் கொண்டு சேர்த்தாலாம். சரித் சமுத்ராகிரய நாகாஹாகா மிருகாகா ஜௌ க்ஷிதிகி சர்வபூதானி உபாஜக்ருஹு உபாயனம். நாகர்கள், பசுக்கள், பலவிதமான பிராணிகள், பலவிதமான பறவைகள், அதே மாதிரி சரித்னு சொல்லக்கூடிய நதிகள், சமுத்திரங்கள், பர்வதங்கள், ஜௌ க்ஷிதிகி சர்வபூதானி. ஜௌன்னு சொன்னால் ஆகாச தேவதை, அதே மாதிரி பூமி, அப்புறம் சர்வஜீவராசிகளும் அவாவாளுக்கு கையில் கிடைச்ச அபிஷேக திவ்யத்தெல்லாம் கொண்டு கொடுத்தாள். இது அபிஷேகம் பண்ணிட்டு சோபிஷிக்தோ மகாராஜா சுவாசாக சாஹாத்வலங்கிருத்தா பத்னியா அர்ச்சி அர்ச்சிஷயா பத்னியார்த்திஷா அர்ச்சி அர்ச்சி என்ற பத்னியோடு சேர்ந்து பட்டாபிஷேகம் பண்ணிட்டு மங்கள ஸ்நானம் முடிஞ்ச உடனே சிறந்த பட்டு வஸ்திரங்கள்லாம் உடுத்திண்டு விதேஜே அக்னிரிமாபரக பத்யே பத்னியா அர்ச்சிஷா அலங்கிருதையா விதேஜே அக்னிரிமாபரக அர்ச்சியோடு சேர்ந்து பிரகாசிக்கிறாள். அக்னியை போல ஜொலிச்சாளாம். இந்த பிருதுவுக்கு பல தேவர்கள் பலவிதமான அன்பளிப்பு கொண்டு கொடுக்கிறார். தஸ்மீ ஜஹாரதனதஹ ஹைஹிமம் வீரபராசனம். குபேரன் ஸ்வர்ணத்தால் ஏற்பட்ட ஒரு ஆசனத்தை கொண்டு கொடுத்தாளாம். ஸ்வர்ணத்தால் ஆசனம் குபேரன் தானே கொடுக்க முடியும். ஹைமம் வீரபராசனம். அதே மாதிரி வருண சரீரஸ்ராவம் ஆஹாகபத்ரம் சசிப்ரபம். வருணன் சிறந்த ஒரு கொடையை கொண்டு கொடுத்தாள். அது எப்படி இருக்குன்னா ரொம்ப ஃபைனாக இருக்குது. அந்த கொடையுடைய கம்பிகள் தான் ரொம்ப ஃபைனாக இருக்குது. சரீரஸ்ராவம் ஆஹாகபத்ரம் சசிப்ரபம். சந்திரனை போல ஜொலிச்சுட்டு இருக்காம அந்த கொடை. அதே மாதிரி வருணன் இப்படி கொண்டு கொடுத்தாரோனோ வாயுச்சவாலவ்யஜனே தர்மஹா கீர்த்திமயீம் ஸ்ரஜௌஹு. வாயு பகவான் சாமரங்களை கொண்டு வந்து கொடுத்தாள். தர்ம தேவதை ரொம்ப சிறந்த கீர்த்திங்கிற ஒரு பெருமை பொருந்து இருக்கக்கூடிய ஒரு மாலையை கொண்டு, கீர்த்திமயீம் ஸ்ரஜம் சிறந்த மாலை, கீர்த்தி ரூபமாக இருக்கக்கூடிய மாலையை கொண்டு கொடுத்தாள். அதே மாதிரி பிரம்மா பிரம்மமயம் பர்ம பாரதீகாரமுத்தமுகு. பிரம்மா வேதமயமாக இருக்கக்கூடிய ஒரு கவச்சத்தை கொண்டு கொடுத்தார். பிரம்மமயம் பர்மா பாரதிங்கிற சரஸ்வதி சிறந்த ஹாரம், உத்தமமான ஒரு ஹாரத்தை கொண்டு கொடுத்தாலாம். அதோடு கூட ஹரிசுதர்சனம் சக்கரம் தத் பத்னி அவ்யாகதாம் ஸ்ரீயம். சுதர்சன சக்கரத்தை நாராயணன் கொண்டு கொடுத்தாள். நாராயணனுடைய பத்னியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியானவள் ஒரு நாளும் குறையாத ஐஸ்வர்யத்தை அனுகிரகம் பண்ணி கொடுத்தாள். தசச்சந்திரமசிம் ருத்ரஹ சதச்சந்திரம் அதாம்பிகா. தசச்சந்திரம் என்ற ஒரு கத்திய சாட்சாத் ருத்ரன் பரமேஸ்வரன் கொண்டு கொடுத்தாள். அம்பாள் சதச்சந்திரம் என்ற கேடகத்தை கொடுத்தார். சதச்சந்திரம், இந்த சதச்சந்திரங்கிற கேடையும் பேரே ரொம்ப ஹைலி சஜஸ்டிவ்.
நம்மெல்லாம் ஸ்கூலில் படிக்கிற போது எலக்யூஷன் காம்படிஷன் டிபேட் இது மாதிரிலாம் இருந்தாக்க ரெண்டு விதமான ப்ரைஸுக்கும் இண்டிவிஜுவல் ப்ரைஸஸ்ஸு ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் தேர்ட் ப்ரைஸ் ரன்னர் அப்பு கான்சலேஷன் ப்ரைஸ் இப்படியெல்லாம் இருக்கும். அது இண்டிவிஜுவல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஜெயிக்கக்கூடிய வாழ்க்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஸ்கூலை ரெப்ரசன்ட் பண்ணிட்டு வருவான். அதில் பெஸ்ட் பர்ஃபார்மிங் ஸ்கூல் என்ன, அந்த ஸ்கூலுக்கு ஒரு ரொட்டேட்டிங் ஷீல்டுன்னு பேர். அது அந்த ஷீல்டில் நிறைய பதக்கம் மட்டுமா இருக்குது. ஒரு பதக்கத்தில் இந்த வருஷம் எந்த ஸ்கூலுக்கு இந்த ப்ரைஸ் கொடுத்ததோ அவளுடைய பேர் இன்ஸ்கிரைப் பண்ணுவான். ஒரு அன்ரிட்டன் கன்வென்ஷன் என்னன்னாக்க, மூணு வருஷம் கன்சிக்யூட்டிவாக அந்த மாதிரி ஒரு ரோலிங் ஷீல்டை ஒரு ஸ்கூல் ஜெயிச்சு விட்டாலேயானால் அந்த ஷீல்டு அவளுக்கே சொந்தம், அவள் ரீட்டைன் பண்ணிக்கலாம். அதனால் என்ன பண்ணுவா, இந்த ஏற்பாடு பண்ணுறவ ரெண்டு வருஷத்துக்கு மேலே கன்சிக்யூட்டிவாக ஒரு ஸ்கூல் ஜெயிக்க விட மாட்டாள், மூணாவது வருஷம் மாற்றிடுவா வேற ஒரு ஸ்கூலுக்கு கொடுத்துடுவா. அதில் வந்து இன்ஸ்கிரைப் பண்ணுறதுக்காக சின்ன சின்னதாக ஒரு சந்திரன் மாதிரி இருக்கணும், அது மாதிரி நூறு சந்திரனை போல இருக்கக்கூடிய இன்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு தகுதியாக இருக்கக்கூடிய ஒரு பதக்கங்கள் நூறு சந்திரனை போல இருந்துதான் அந்த கேடயத்தில். அதனால தான் சதச்சந்திரம்னு பேர். அது சாட்சாத் அம்பாள், அவதான் ரக்ஷாகரி, ரக்ஷ செய்யக்கூடியவள். சஹஸ்ரநாமத்தில் ரக்ஷாகரி ராட்சசக்னி ராமா ரமண தம்பட்டான்னு வருதோனும் ரக்ஷையை கொடுக்கக்கூடியவள். இந்த கேடயத்தை அவளே கொடுத்துருக்காள். நூறு சந்திரன் கொண்டிருக்கக்கூடிய சதச்சந்திரம் அதாம்பிகா சோஹோமகா அமிர்தமயானஸ்வானி த்வஷ்டாரூபாஸ்ரயம் ரதம். சோமராஜா அமிர்தமயமான குதிரைகளை கொண்டு கொடுத்தாள். த்வஷ்டா ரூபமயமாக இருக்கக்கூடிய ஒரு ரதத்தை கொண்டு கொடுத்தாளாம். அதாவது துவஷ்டாதான் தேவர்களுக்கெல்லாம் தட்சணாட்டமா. அவர் தேவர் தயார் பண்ணா அதானே நியாயமா இருக்கு. அதோடு கூட அக்னிராஜகபம் சாபம் சூரியகா ரஷ்மிமயானிஷூனு சிறந்த ஒரு வில்லை கொண்டு அக்னி பகவான் கொடுத்தார். அதே மாதிரி ஜொலிச்சிந்து பிரகாசிக்கக்கூடிய பானங்களுக்கெல்லாம் கொண்டு வந்து சூரியன் கொண்டு கொடுத்தான். சூரியகா ரஷ்மிமயா நிஷு நீ ஜௌஹு புஷ்பாவலி மன்வகம் பூ பாதுகே யோகமையௌ ஜௌ புஷ்பாவலி மன்வகம் பூ. பூமாதேவி யோகசக்தி இருக்கக்கூடிய ரெண்டு பாதுகையை கொண்டு கொடுத்தாளாம். பாதுகா சித்தின்னு பேர். பாதுகா சித்தின்னா என்ன நமக்கு தெரியறதுக்கு நியாயம் இல்லை. மகாபெரிவா சொல்லிருக்கா, அதனால நமக்கு அர்த்தம் தெரியும். அந்த மாதிரி ஒரு பாதுகையை தரிச்சு விட்டா எந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறோமோ அடுத்த க்ஷணம் கொண்டு போய் சேர்த்துடும். எத்தனை ஆயிரக்கணக்கான மைல் தூரத்தில் இருந்தாலும் சரி, அடுத்த க்ஷணத்தில் கொண்டு போய் சேர்த்துடும். எந்த இடத்துக்கு போகணும்னு நாம் நினைக்கிறோமோ அந்த மாதிரி இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துடும். அந்த மாதிரி பாதுகை, அதான் யோக சக்தி கொண்ட பாதுகைகள். பூ பாதுகௌ யோக பாதுகே யோகமை யௌ ஜௌ புஷ்பாவலிம புஷ்பாவலிமன்பகம். பூமாதேவி இப்படி கொடுத்தாள். அதே மாதிரி ஆகாஷ தேவத்தை தினம் குடல குடலையாக புஷ்பம் பகவான் ஆராதிக்கிறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும் அப்படின்னு அனுகூலம் பண்ணிட்டாள். ஜௌ புஷ்பாவலி மன்வகம் நாட்டியம் சிறந்த நர்த்தனம் பண்ணக்கூடிய சக்தி, நாட்டியம் நல்ல கானம் வாத்தியங்கள் கோஷிக்கக்கூடியது வாய்ப்பாட்டு இது எல்லாத்தையும் கேச்சவர்கள் ஆகாசத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய தேவர்கள்லாம் மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வித்தியையும் அந்தர்தான வித்யா திரஸ்கரிணி வித்தியன்னு பேர். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வித்தியும் சேர்த்து கொண்டு வந்து கொடுத்தாலாம். நாட்டியம் சுகீதம் வாதித்ரம் அந்தர்தானஞ்ச கேச்சராக ரிஷயச்ச ஆஷிஷ சத்யாக சமுத்திரஹா சங்கமாத்மஜௌ. ரிஷிகள்லாம் என்ன பண்ணாள், சத்தியமாக பதிக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை பண்ணாளாம். மகான்களோனும் அவள் சொந்த வாக்கு எதுவாக இருந்தாலும் அப்படியே பதிக்கும். அதே மாதிரி சமுத்திர ராஜா தன்னிடத்தில் இருக்கக்கூடிய சங்கத்தை வசந்த ஒரு வலம்புரி சங்கம் கொண்டு கொடுத்தாள். சமுத்திரஹா சங்கமாத்மஜௌ. சங்கம் சமுத்திரத்தில் தானே கிடைக்கிறது,
அதனால தன்னுடைய குழந்தையா அந்த சங்கத்தை நினைச்சிருந்து சமுத்திரகா சங்கமாத்மஜம் பிருத்திரூபத்தில் அவதாரம் பண்ண பிரபுவுக்கு எல்லாரும் இப்படி கொண்டு கொடுத்துட்டாள். ரிஷிகள்லாம் சொல்லி சூதர்களும் மாகதர்களும் மந்திகளும் பிருத்துவை கொண்டாடி ஸ்தோத்திரம் பண்ணானாம். சூதர்கள் மாகதர்கள் மந்திகள்லாம் தேவர் பார்ட்ஸ் அண்ட் மினிஸ்டர்ஸ் இன் தி ராயல் கோர்ட் அவள்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுறாள். இதை கேட்ட உடனே பிருத்துவ அவளை தடுத்தான். நீங்கள் இப்போ தான் நான் தோணியிருக்கேன், என்னை ஸ்தோத்திரம் பண்ணாதங்க, வாஸ்தவத்தை நான் பின்னாடி என்ன செய்ய போகிறேன், உலகத்துக்கு என்ன நன்மை செய்ய போகிறேன்னு தெரியாது, அதனால் ஸ்தோத்திரம் பண்ணாதங்கோ. நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுறது சத்தியம்னு நான் நினச்சிவிட்டேன்னா பின்னாடி ஜனங்கள்லாம் சிரிப்பாளாம், பரிகாசம் பண்ணி சிரிப்பா, ஏதோ ஸ்தோத்திரம் பண்ணால் சத்தியம் நினச்சிருந்துருக்காரு இவர் அப்படின்னு சொல்லுவா. அதை தெரிஞ்சுக்க மாட்டான், புத்தி கெட்டவனாக இருக்கிறவன் தெரிஞ்சுக்க மாட்டான். ஜனாவகாசம் குமதிர் நவேதா, அதனால ஸ்தோத்திரம் பண்ணாதங்கன்னு தடுத்த. அதையும் மீறி ஸ்தோத்திரம் பண்ணாலாம் சூதர்கள் மாகதர்கள் எல்லாம். ஸ்தோத்திரங்கிற ஒரு வியாஜத்தில் ஒரு ராஜாவிடத்தில் என்னென்ன குணங்கள் இருக்கணுங்கிறத இந்த ஒரு அத்தியாயத்தில் போய் சொல்லிவிட்ட. வசுகால உபாதத்தே காதே சாயம் விமுஞ்சதி சமஸ்தர்வேஷு பூதேஷு பிரதபன் சூரியவத் விபுகு. வசுகால உபாதத்தை நிறைய அமோகமாக வளர்ச்சல் இருக்கிற போது வரியை போட்டு ஜனங்கள்டேந்து வசூல் பண்ணிப்பார். காதே சாயம் விமுஞ்சதி, அவளுக்கு கஷ்டம் வந்துட்டு பண கஷ்டமாக இருக்கு முடையா இருக்குனாக்க அந்த திரவியத்தை ஒன்றுக்கு பன்மடங்காக திருப்பி கொடுப்பார். எதை வசூல் பண்ணாலும் வரியாக அதை போல பன்மடங்கு ஜனங்களுக்கு உபகாரம் பண்ணிவிடுவார். இதை காளிதாசன் ரொம்ப அழகாக சொன்னார். ரகுவம்சத்துடைய ஆரம்பத்தில் சகசிரகுண உத்ஸ்ருஷ்டும் ஆதத்தேகி ரசம் ரவிகி, எப்படி சூரியனானவன் காளிதாசன் பார்க்கினா உடனே ஒரு உபமானம் இருக்கணும்னு உபமானத்துக்கு ரொம்ப பேர் போனவன். உபமா காளிதாஸ் காளிதாசஸே பாரவேகே அர்த்தகௌரவம் தண்டினகா பதலாதித்யம் மாகே சந்தி திரையோகுணாகான ஒரு ஸ்லோகம். உபமானத்துக்கு பேர் போனவன் காளிதாசன். அதே மாதிரி அர்த்த கௌரவம், அந்த விஷயம் ரொம்ப கம்பீரமாக இருக்கும் பாரவியுடைய கிரந்தங்களில். தண்டின்னு ஒரு ராஜா, ஒரு கவி, அந்த தண்டி பண்ணது தான், தண்டி பண்ண கிரந்தங்களில் லாதித்யம் பதங்கள் ரொம்ப லலிதமான பதமாக இருக்கும். மாக காவியத்தில் மூணுமே சேர்ந்து இருக்கும்னு அந்த ஸ்லோகம் சொல்லுது. ஒரு உபமானம் கொடுத்தார் காளிதாசன், எப்படி சூரியனானவன் உப்பு ஜலத்தை அப்படியே ஆவியாக கிரகிச்சுட்டு சமுத்திரத்துலேருந்து நாம் குடிக்கக்கூடிய பாங்காக இருக்கக்கூடிய ஜலத்தை வருஷிக்கிறாளோ அந்த மாதிரி 100 பங்கு 1000 பங்கு திருப்பி கொடுப்பாலும் தேவையாக இருக்கிறது. சகசிரகுண உத்ஸ்ருஷ்டும் ஆதத்தேகி ரசம்ரவிகின் காளிதாசனுடைய வாக்கு. அது மாத்திரம் இல்லை, சமஸ்தர்வேஷு பூதேஷு, இது ரொம்ப முக்கியம். ராஜாக்கள் எந்த தர்மங்கள் அனுஷ்டானம் பண்ணும்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா இந்த பிருத்துவுடைய சரித்திரத்தில் இந்த கிட்டங்கள்லாம் பார்த்தா போகும். சமஸ்தர்வேஷு பூதேஷு, சூரியன் எல்லாத்தையும் ஒரே மாதிரி இருக்க, சூரியனுக்கு வேண்டியவன் வேண்டாதவன் உண்டோ எல்லாத்தையும் ஒரே மாதிரி பிரகாசத்தை கொடுக்குறாள். அந்த மாதிரி ராஜாவாக இருக்கக்கூடும் பிரஜைகளுக்குள்ள சமதுஷ்டியோடு இருக்கணும். ஒருத்தர் வேண்டியவர் ஒருத்தர் வேண்டாதவர், ஒருத்தர் பிடித்தவர் பிடிக்காதவர், இப்படிலாம் இருக்கக்கூடாது. சமஸ்தர்வேஷு பூதேஷு பிரதபன் சூரியவத் விபுகு. அதோடு கூட யாராவது தன்னுடைய பிள்ளையாக இருந்தால் கூட தப்பு பண்ணால் சிக்ஷிக்கிறதுக்கு தயங்க மாட்டேன், தன் விரோதியுடைய பிள்ளையாக இருந்தால் கூட தப்பு பண்ணாருன்னு சிக்ஷிக்க மாட்டேன். நாதண்டியம் தண்டயத்யேஷா சுதமாத்மத்விஷாமபி தண்டயதி ஆத்மஜமபி தண்டியம் தர்மபதே ஸ்திதா மாதபக்தி பரஸ்தே பரஸ்திரீஷு பத்னியாமர்தைவாத்மனா. தன் தர்மபத்னிய தன்னுடைய சரீரத்தில் பாதியா பெட்டர் ஹாஃப்னு சொல்கிறோமோ, தன் சரீரத்தில் பாதியா பத்னியை நினைச்ச மீதி ஸ்திரீகள் யாராக இருந்தாலும் தாயார போற. மாதபக்தி பரஸ்திரீஷு பத்னியாம் அர்த்தைவாத்மனா. இப்படியெல்லாம்
வசந்த குணங்களோடு பிரகாசிக்கிறார். முக்தசங்க பிரசங்கோயம் தண்டபாணிகி அசாதுஷு. முக்தசங்க சங்கத்தெல்லாம் விட்ட துறவிகள் அவளுடைய சங்கத்தை நாடுவானா? அதே மாதிரி அசாதுவாக ஒருத்தன் இருந்துட்டான், துஷ்டனாக இருந்தால் அவனை சிக்ஷிக்கிறதுக்கு தயங்க மாட்டாள். தண்டபாணிகி அசாதுஷு. ஏஷஸ்வ சத்மோபவனே சமேத்திய சனத்குமாரம் பகவந்தமேகம் ஆஹாராத்ய பக்தியா லபதாமலம் தத் ஞானம் யதோ பிரம்மபதம் விசந்தி. தன்னுடைய உத்தியானவனத்தில் சன்ஸ்குமாரை சந்திச்சு அவர்கிட்டேந்து அவர் உபதேசம் பண்ணக்கூடிய ஞானத்தை வாங்கிட்டு ஜென்மாவை கலையத்துக்கு போறாள் இந்த பிருத்து. பின்னாடி நடக்க போகின்ற விஷயத்தை இப்படி முன்கூட்டியே சூதர்கள் மாகதர்கள் வந்துகள் தான் சொல்லிவிட்டார். இப்படி ராஜ்யபரிபாலனம் பண்ணிட்டு இருக்கிற போது ஜனங்களெல்லாம் ஓடி வந்து ஒரு முறை முறையிட்டால் பிரித்துவிடத்தில் நாங்கள்லாம் ரொம்ப பசியால் வாடி கிடக்கும், பயிரே கிடைக்க மாட்டேங்கிறது பூமியிலேருந்து. பயிர் இல்லைன்னா என்னவா சாப்பிட முடியும், எங்களுக்கு ஏதாவது ஒரு வழியை பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்திச்சார். உடனே மகா கோபம் கொண்டு பூமாதேவியை சிக்ஷிக்கிறேன்னு விருந்துங்கையுமா கிளம்பிட்டாளாம் பிரிச்சு. நீ ஆகுதி கொடுத்தா பூமியை ஸ்வாஹா பூமியா இதன்னமமா அப்படின்னு ஆகுதி கொடுத்தா அதை மாத்திரம் வாங்கிக்கிறேன், ஆனால் நீ செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாமல் இருக்கியே, பயிர்கள்லாம் உற்பத்தி ஆகாதபடி உனக்குள்ளேயே இழுத்து நுட்டியே, உன்னை நான் சிக்ஷிக்க போறேன். வசுதே த்வாம் வதிஷ்யாமி மச்சாசன பராங்முகீம். என்னுடைய சாசனத்துக்கு என் உத்தரவுக்கு நேர் எதிர்ப்பதமாக பிரவர்த்திக்கிற பாகம் பர்கிஷியா யாகத்தில் யஜ்யத்தில் உனக்கு ஒரு பாகத்தை பிருத்திவியை ஸ்வாகான்னு சொன்னால் வாங்கிக்கிற, ஆனால் நீ செய்ய வேண்டிய காரியத்தை ஒழுங்காக செய்ய. பாகம் பர்கிஷியா புங்கே நதனோதி சனோ வசுகு. உடனே சிக்ஷிக்கிறதுக்காக வதம் பண்ணுறதுக்காக விருந்துங்கையுமா வரார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஒரு பெண் மானை போல நடுங்கி ஓடினாளாம் பூமாதேவி. இவர் வந்திருக்கக்கூடியவர் பகவானுடைய அவதாரம் தெரியாது, அப்புறமா ஸ்தோத்திரம் பண்ணுறவங்க அவதாரம் தெரிஞ்சு போயிடுச்சு. முதல்ல கொஞ்ச நாள் ஏதோ யாரோ ஒருத்தர் துரத்துன்னு வராதே, ஒரு மானை துரத்துன்னு வரக்கூடிய வேடுவனை போல துரத்துன்னு வராதேன்னு வருத்தப்பட்டாள், ரொம்ப நடுங்கி போயிட்டாள். அந்த பசுவை பின்தொடர்ந்து வரார் பிரிச்சு. அந்த பசு ரூபத்தில் இருக்கக்கூடிய பூமாதேவி ஸ்தோத்திரம் பண்ணாளாம். அபாமுபஸ்தே மயினா வியவஸ்திதாக பிரஜாபவானத்யதிஜக்ஷிசுக்கிலகே. வாஸ்தவத்தை நீங்கள் தானே முந்தின ஒரு அவதாரத்தில் என்னை உத்தாரணம் பண்ணி வந்து இடையே வராக அவதாரத்தில், இப்போ நீங்களே என்னை வதம் பண்ணுறதுக்காக கையில் வில் எடுத்துட்டு ஆயுதத்துக்கு வந்தால் இது நியாயமா? இது நமஸ்பரஸ்மி புருஷாயமாயா விநியஸ்தனானா தனவே கிரியாத்மனேகே நமஸ்வரூபானுபவேன நிர்துத திரவிய கிரியாகாரக விப்ரமோர்மையே. பாகவதத்தில் முழுக்க ஸ்தோத்திரம்னு பேர். ஸ்தோத்திரங்கிற வியாஜத்தில் பெரிய வேதாந்த விஷயங்களை எல்லாம் சாஸ்திர சூக்மங்களை எல்லாம் சொல்லிடுவார். நமஸ்பரஸ்மி புருஷாய மாயையா விநியஸ்த நானா தனவே கிரியாத்மனே பலவிதமான காரியங்கள் செய்ய வேண்டிய கர்மயோகம் இருக்கு, அந்த கர்மயோகத்துடைய சொரூபமாக இருக்கே நீங்கள், உங்களுடைய சொரூப அனுபவத்தால சம்சாரமாக இருக்கக்கூடிய பெரிய சமுதிரத்தில் கம்பீரமாக பெருசாக கிளம்பிட்டு இருக்கக்கூடிய அலைகள்லாம் இருக்கு, அந்த அலைகள் எல்லாத்தையும் சாந்தப்படுத்திட்டே உங்களுடைய சுரூப அனுபவத்தால் அப்பேற்பட்ட உங்களுக்கு நமஸ்காரம் பண்ணுறேன். தேவியோ நமகா வீர யசஸ்கரேபியான் அப்படி பல ஸ்லோகங்கள் ஸ்தோத்திரம் பண்ணிவிட்டாள். உடனே சாந்தமாக சொன்னாலாம் அந்த பூமாதேவி, நான் வாஸ்தவத்தில் பயிரை எனக்குள்ளே மறைச்சி வச்சுருந்தேன்னா அதுக்கு காரணம் உண்டு, துஷ்டர்கள் அசத்துகளுடைய சங்கம் ஜாஸ்தியாக போயிடுத்து, அவள்லாம் வந்து அசத்துகளுடைய கையில் போய் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருளெல்லாம் போய் சேரப்படாதுங்கிறதுக்காக
எனக்குள்ளேயே உள்ள இழுத்து விட்டேன். இப்ப நீங்க தகுந்த ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்து கலந்துட்டேன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அவ்வளவையும் கொடுக்குறேன்னு விட்டாள் பூமாதேவி. உடனே மனுவையே கன்னுக்குட்டியாக கொண்டு கையா இருக்கக்கூடிய பாத்திரத்துல கறந்து எடுத்துட்டாளாம். பூமாதேவி பசு ரூபத்துல வந்திருக்காளோன்னு புது கறந்து எடுத்துக்கிறாள். வத்சம் கிருத்வா மனும் பாணவு அதுக சகலவு ஷதீஹி. ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். வத்சம் கிருத்வா மனும் பாணவு பரிசியா யார் யார் எந்தெந்த வர்க்கத்தை சேர்ந்தவா என்னென்ன கறந்து எடுத்திருந்தாரு ஒரு அத்தியாயம் முழுக்க சொல்லியிருக்கார். பாணவுன்னா ஒரே ஒரு கையில பாணியுடைய பாணிங்கிற சப்தத்துக்கு சப்தமி ஏகபட்சனம் பாணவு. அதாவது மனுஷனுக்கு என்ன தேவையோ அது பூமாதேவி கொடுப்பாள். அது மாத்திரம்தான் கிரகிக்கணும், பேராசப்படப்படாது. அதனால்தான் ஒரே ஒரு கையில மாத்திரம் கிரகிச்சிருந்தாள். வத்சங்கிருத்வா மனும் பாணவு அதுக சகதவு ஷதீஹி. மனுஷாளுக்கு தேவையா இருக்கக்கூடிய பயிர்கள், தானியங்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய வஸ்துக்கள் எல்லாம், ஔஷதிகள் எல்லாத்தையும் கிரகிச்சிருந்தாள். வத்சங்கிருத்வா மனும் பாணவு அதுக சகலௌஷதீஹி. ரிஷிகள் தான் என்ன பண்ணாலாம், பிரகஸ்பதி தேவகுருவா இருக்கக்கூடிய பிரகஸ்பதியுடைய தலைமையில வந்து புத்தியா இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்துல வேதமயமா இருக்கக்கூடிய ஒரு பாலை கறந்து இருந்த ரிஷயகாது தேவீம் இந்திரியேஸ்வத சத்தமா வத்சம் பிரகஸ்பதிங் கிருத்வா பயச்சந்தோமயம் சுச்சி. இப்படி கறந்தெடுத்த பால் என்ன, ரிஷிகளுக்கு கிடைச்ச பால் என்னன்னா வேதமயமா இருக்கக்கூடிய பால் பயச்சந்தோமயம். சந்திரஸ்னு சொன்னா வேறன்னு அர்த்தம். வேதமயமா இருக்கக்கூடிய பாலை கடந்து எடுத்திருந்தானா, இதுக்கு மாத்திரம் சுச்சின்னு தனியா ஒரு வார்த்தை போட்டேன், பயச்சந்தோமயம் சுச்சி. பல பேர் பல விஷயங்கள் கறந்து எடுக்க போறா, அவளுக்கு தான் சுச்சிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுவேன். ரிஷிகள் அவ இந்திரியங்கள் மூலமா கிரகிச்சுட்ட வேதத்தை மாத்திரம்தான் சுச்சின்னு சொல்லியிருக்க. மீதி எந்த பொருளா இருந்தாலும் அதுக்கு ஒரு ஷெல்ஃப் லைஃப்னு இருக்கு. நீங்க கரிகா ஏதோ வாங்கிட்டு வந்து வச்சா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா கூட எத்தனை நாள் இருக்கும், மாதக்கணக்காக வைக்க முடியுமா? ஒரு சில நாட்கள் நிற்கலாம் கறிதா. அரிசி அது மாட்டில் ஒரு வருஷம் இருக்கலாம். அன்னமாக வடிச்சுட்டேன்னா காலத்தால் வடிச்சது ராத்திரி மட்டும் இருக்கலாம். ராத்திரி ரொம்ப லேட் ஆகிடுச்சு, ரொம்ப சீக்கிரமாக வடிச்சு விட்டுனா ராத்திரி வீணாக கூட போயிடலாம். இதுக்கு ஷெல்ஃப் லைஃப் இருக்கு. பெரிசுபல் கமாடிட்டிஸ்னு சொல்கிறோம். கரியா இருக்கு, பழம் இருக்கு, இதெல்லாம் பெரிசுபல் கமாடிட்டிஸ். அதுக்கு ஒரு கொஞ்ச நாள் தான் அதுக்கு ஆயுஸ் காலம். அதனால உடனே யூஸ் பண்ணலேன்னு சொன்னாக்க அது வீணா போயிடுறது, கொஞ்ச நாளுக்குள்ள வீணா போயிடுறது. இந்த வேதமயமா இருக்கக்கூடிய பால் ரிஷிகள் கறந்து இருந்தாலே அது மாத்திரம் எத்தனை நாள் ஆனாலும் உலகம் ஆரம்பித்த காலத்துலேருந்து இனி மட்டும் வந்திருக்கு. அது ஒரே மருந்தான், மாற்றமே இல்லாமல் வந்திருக்கு. அதனால்தான் மீதி பொருள்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய தோஷம் இதுக்கு இல்லைன்னு காட்டுறதுக்காக பயச்சந்தோமயம் சுச்சி. இது மாதிரி இதுக்கு நிறைய சுவாரஸ்யங்கள் சொல்லலாம். பயச்சந்தோமயம் சுச்சி அப்படின்னு சொன்னாக்க நிறைய அதுக்கு சுவாரஸ்யங்கள்லாம் இருக்கு. இந்த வேதம் மாத்திரம் மீதி எந்த வஸ்துவாக இருந்தாலும் ஏதோ ஒரு ஒரு அழுக்கு ஒன்றும் சேரது இல்லையா. அலம்புறம் கறிகாய, அதில் ஏதோ அழுக்கு இருக்குமோன்னு நினச்சிருந்தாலே அலம்புறம். அதுக்கப்புறம் சமைக்கிறோம், ஏதோ ஒரு அழுக்கு, ஏதோ ஒரு மலம் சேர்ந்துருக்கு மீதி வஸ்துக்களில். வேதத்தில் மாத்திரம் அந்த மாதிரி தோஷமே இல்லை, அது எப்போதும் பரம பரிசுத்தமாக இருக்கு. அந்த வேதத்தை கறந்து எடுத்திருந்தால் பிரகஸ்பதிய கண்ணுக்குட்டியாக வச்சுருந்து ரிஷிகள்லாம் கலந்து எடுத்திருந்தாள். அதில் இந்திரியேஷு அது சத்தமாக இந்திரியத்தில் கலந்து கிரகிச்சிருந்தாள். அப்படின்னாக்க மூணாறு இந்திரியங்கள் வேதத்தை அத்தியனம் பண்ணுற போது இன்வால்வ் ஆகுது. முதல்ல காது, அந்த
காதால் சரியாக கேட்டு தெரிஞ்சின்றப்புறம் சந்த சொல்கிறது திருவு சொல்கிறதுன்னு சொல்கிறபோது வாக்கு வாக்கு சுத்தமாக இருந்தால் தான் அந்த உச்சரிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும். காதால் கேட்டு வாயால் சொல்லி அப்புறம் இந்தந்த ஸ்வரங்களை இன்னந்த விரலில் அடையாளம் காட்டி ஜபம் பண்ணோம் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. சாதாரணமாக எல்லா வேதங்களுக்கும் இது உண்டு. ஆனால் இப்போ அனுஷ்டானத்தில் சாம வேதத்தில் மாத்திரம்தான் அப்படி வச்சுருக்கா. விரல் ரேகையில் ஜாடை காட்டுறதுங்கிறது அந்த ஸ்வரத்துடைய பொசிஷனை காட்டுறதுங்கிறது சாம வேதத்தில் மாத்திரம்தான் இப்போ வச்சுருக்கா. அந்த கையை பார்த்து எந்த ஸ்வரம் எந்த விரதம் எப்படி காட்டுறார் குருன்னு கையை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுனால கண்ணுக்கு வேலை, காதால் கேட்கறதுனால காதுக்கு, வாயால் சொல்கிறதுனால வாய்க்கு, கண்ணால் பார்த்து அந்த விரலை எப்படி காட்டணும்னு தெரிஞ்சுக்கிறதுனால கண்ணுக்கு வேலை. மூணு இந்திரியங்களாவது மினிமம் இருக்கணுமே, இந்திரியேஷு அத்த சத்தமானு இருக்கணும். இந்த மூணை தவிர இந்த மூணும் ஃபிசிக்கலாக தெரியக்கூடிய இந்திரியங்களாக இருக்குது, கண் காது வாய். இந்த மூணுக்கு மேலே நாலாவதாக ஒன்றும் அதுதான் நாலாவதாக இருக்கக்கூடியது மனசு. மனசு ஈடுபட்டால் தான் அந்த வேதத்தை கிரகிக்க முடியும். சும்மா கண் திறந்துருக்கு காது திறந்துருக்குங்கிறதுனால மாத்திரம் மனசு வேற எங்கேயோ அலவாஞ்சுட்டே இருந்தால் எப்படி நெற்றுவாகும் அந்த வேதத்தை எப்படி சரியான ஸ்வரத்தோடு எப்படி கிரகிக்க முடியும்? இப்படி இந்திரியங்கள் மூலமாக கிரகிச்சு ரிசர்வ் பண்ண வேண்டியதாக இருக்கிறதுனால இந்திரியேஸ்வ தசத்தமா ரிஷயா துகுரு தே பீம் இந்திரியேஸ்வதசத்தமா வத்சம் ப்ரிஹஸ்பதிங் கிருத்வா பயஷ்சந்தோமயம் சுசிஹி. இப்படி ரிஷிகள்லாம் வேதத்தை கறந்திருக்கின்றாள். தேவர்கள்லாம் ஸ்வர்ணமயமான பாத்திரத்தில் இந்திரனை கண்ணுக்குட்டியாக கொண்டு அவளுக்கு வேணுங்கிற சோமரசங்கள்லாம் கழிச்சிருந்தாள். அசுரர்களெல்லாம் பிரகலாதனை கன்றாக கொண்டு அயப்பாத்திரே இரும்பு பாத்திரத்தில் அவளுக்கு வேணுங்கிறத கலந்துருத்துங்க. கந்தர்வர்களெல்லாம் கானம் நிருத்தியம் கீதம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் கலந்துருத்துங்க. சாகாகாரிகளாக இருக்கக்கூடிய மிருகங்களெல்லாம் நந்திகேஸ்வரரை கண்ணுக்குட்டியாக கொண்டு அவளுக்கு வேணுங்கிற புல்லு வெக்கியோல் முதலிய ஆகாரங்கள்லாம் கழிச்சுட்ட. மாம்சாகாரிகளாக இருக்கக்கூடிய மிருகங்கள் எல்லாம் சிம்மத்தை கன்றாக கொண்டு அவளுக்கு வேணுங்கிற ஆகாரத்தை கழிச்சுட்ட. இப்படி யாராருக்கு என்ன வேணுமோ அவ்வளவையும் கொடுக்குறாள் பூமாதேவி. கறக்கக்கூடிய கோணானுடைய சாமர்த்தியத்தை பொறுத்து ஒரு மாடானது நிறைய பால் சுரக்கலாம் சுரக்காமல் இருக்கலாம். தோக வத்சாதி பேதேன ஷீரபேதம் குருத்வா. கடைசியில் முடிக்கிறார், அந்த அத்தியாயத்தை முடிக்கிற போது சொல்கிறார், தோக வத்சாதி பேதேன ஊட்டி விடக்கூடிய கந்துக்குட்டி சாமர்த்தியத்தையும் பொறுத்திருக்கு, கறக்கக்கூடிய கோணானுடைய சாமர்த்தியத்தையும் பொறுத்திருக்கு. அதுக்கு தகுந்தாப்பில் தோக வத்சாதி பேதேன க்ஷீரபேதம் கிடைக்கக்கூடிய பாலில் வித்தியாசம். இந்த இடத்துலலாம் அவள் டிப்ளிகன் பிரிவாக ரொம்ப ரசித்து சொல்லுவாள். அதாவது ஒரு மாடை காட்டி இந்த மாட்டை நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற பாலை கறந்து எடுத்துக்கோ காஃபி போட்டுக்கோ அப்படின்னு சொன்னாக்க, நாம் போய் முன்ன பின்ன பழக்கம் இல்லாமல் மாடை போய் கறக்கிறதுன்னு போனால் புறங்காலால் உதைக்க பொழுது அந்த உதையை வாங்கிட்டு வர வேண்டியதான். பழக்கப்பட்டிருக்கக்கூடிய கோணான் கோணான்னா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே அவன் மாட்டை ஒரு கோவலை நிறைய 7-8 லிட்டர் பாலை கறந்து எடுத்து விடுறான். அது அனுபவப்பட்டவா போனால் தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் அந்த பாலை கொடுத்து சுரக்கிறது அந்த பசு. அந்த மாதிரி சுவானுபூதி ஆத்மானுபூதி நிரம்பி இருக்கக்கூடிய மகான்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஸ்தோத்திரங்களால் பகவானுடைய கிருபேங்கிற பால் நமக்கு கிடைக்கும். நீ பெரிய பண்டிதனாக இருக்கலாம், நிறைய படிச்சிருக்கலாம், நான் புதுசாக ஏதோ பாட்டு எழுதியிருக்கேன் புதுசாக ஒரு ஸ்லோகம் எழுதியிருக்கேன்னு வாண்டா. முன்னாடி தெரியவாள்லாம் எவ்வளவோ விட்டுட்டு போயிருக்காள். அந்த ஸ்தோத்திரங்களால் பகவானை ஆராதனை பண்ணா போருமே, அதுக்கு ஒரு வாழ்நாள் போகாது. அவ்வளோ கிரந்தங்களை விட்டுட்டு போயிருக்கா பெரியவாள்லாம். அதனால் ஒரு ஆதிசங்கரோ ஒரு ஆழ்வார்களோ நயன்மார்களோ அந்த மாதிரி பெரியோர்களெல்லாம் எந்த பாட்டு எந்த ஸ்லோகத்தால் பகவான் ஆராதித்தாலோ அந்த ஸ்லோகத்தால் அந்த பாட்டால் நாமும் ஆராதித்தோம்னா அவளுக்கு கிடைச்ச மாதிரி இந்த அனுகிரகம் நமக்கும் சீக்கிரமாக கிடைக்கும்.
தோகவத்சாதி பேதேன க்ஷீரபேதம் குருத்வகா. இப்படி பூமாதேவி யாராதுக்கு என்ன பண்ணுமோ அவ்வளவையும் கொடுத்தாள். அதுக்கு முன்னாடி இந்த ருத்துவுடைய அவதாரத்துக்கு முன்னாடி அங்கங்கே கிளஸ்டர்ஸில் இருந்துவிட்டார் ஜனங்கள். பிருகு என்ன பண்ணிவிட்டார், ருத்து என்ன பண்ணிவிட்டார், ருத்துவுடைய காலத்துக்கு முன்னாடி அங்கங்கே இஷ்டத்துக்கு இருந்திருந்தா மேடு பள்ளமாக இருந்தது இந்த பூமியானது. பூமியை தன்னுடைய வில்லால் நிறுவிச்சு பண்ணி ஒரு ஈவன் சர்ஃபஸாக பண்ணிவிட்டார் ருத்து. பிராக் ருத்தோகோ இக நீவைஷா புரக்ராமாதி கல்பனா யதா சுகம் வசந்தி ஸ்மே தத்ர தத்ரா குதோ பயாஹ. கிராமங்கள் பட்டணங்கள் எல்லாம் ஏற்பாடு பண்ணவர் பிருத்து தான். அதனால பிருத்துவுடைய பெண் ஸ்தானத்தை அடைஞ்சு பூமாதேவிக்கு பிருத்திவி பிருத்திவி அப்படின்னு ஒரு பேர் வந்துடுச்சு. பிருத்துவுடைய பெண் ஸ்தானத்தில் பிருத்திவின்னு பேர் வந்துடுச்சு. இந்த பிருத்து என்ன பண்ணார், பகவானை ஆராதிக்கிறதுக்காக அஸ்வமேதம் நிறைய பண்ண ஆரம்பித்தார். ராஜாக்கள் பண்ணக்கூடிய யாகத்தில் இந்த அஸ்வமேதம் ராஜசூயம் இது ரெண்டும் ரொம்ப வசந்தது, ரொம்ப ஆச்சரியமான கர்மா இது. இந்த கர்மாவை பற்றி வேதம் சொல்கிற போது மூணாவது அஷ்டகத்தில் ரெண்டு பிரச்சனம், 8, 9 ரெண்டு பிரச்சனங்கள் அஸ்வமேத பிரகரணமாக சொல்லியிருக்கு. 7ஆம் காண்டத்தில் முடிக்கிற போது மந்திரம் பிராமணம் இந்த சாக்கையில் அஷ்டகத்தில் அஷ்டகையில் இந்த 3வது அஷ்டகத்தில் சொல்கிறாள். ரொம்ப ஆச்சரியமான கர்மா இது அஸ்வமேதம். சித்ரா நக்ஷத்திரம் பவதி சித்திரம் வா ஏதத் கர்மா யதஸ்வமேதஸ் ஸமிருத்யை புண்ணியநாம தேவகஜன மத்யவஸ்யதி புண்ணியமேவ தேன கீர்த்திமபிஜயதி. இப்படி வேதம் போய் ரொம்ப ஆச்சரியமாக பேசியிருக்கு. இந்த அஸ்வமேதம் பண்ணக்கூடிய ராஜா அவருக்கு வீரனாக ஒரு புள்ள பிறக்கணும்னு நினச்சி சங்கல்பம் பண்ணால் அது மாதிரி வீரனாக ஒரு புள்ள பிறப்பன். வீரன்னா ஏதோ போர்க்களத்தில் போய் யுத்தம் பண்ணக்கூடியவன்னு சொல்லலை. வீரன்னு சொன்னால் கர்மசு குஷலகா, பரம்பரையாக வந்திருக்கக்கூடிய ஸ்வதர்மத்தை நன்னா அனுஷ்டானம் பண்ணக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி காலத்தில் மழை பெய்யணும்னு பிரார்த்திச்சு அஸ்வமேதம் பண்ணால் காலத்தை மழை பெய்யும், நிறைய பயிர்களெல்லாம் நல்லா சமிருத்தியாக வளரணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணால் அந்த பயிர்களுடைய வளர்ச்சி கிடைக்கும். யோகமும் க்ஷேமமும் பிரஜைகளுக்கு நல்லா சிந்திக்கணும்னு சங்கல்பம் பண்ணி இந்த அஸ்வமேதத்தை பண்ணிவிட்டால் யோகக்ஷேமங்கள் இந்த பிரஜைகள் எல்லாருக்கும் சிந்திக்கிறது. யஜமானஸ்ய வீரோ ஜாயதா மித்யாஹ ஆஹவை தத்ரயஜமானஸ்ய வீரோ ஜாயதே யத்ரைதேன யஜ்ஞேன யஜந்தே நிகாமே நிகாமேன பர்ஜன்யோ வர்ஷத்வித்யாஹ. யோகக்ஷேமோ ந கல்பதாமித்யாஹ கல்பதே ஹவை தத்ர ப்ரஜாப்யோ யோகக்ஷேமஹ யத்ரைதேன யஜ்ஞேன யஜந்தே. யோகக்ஷேமத்தை முழுக்க என்ஷூர் பண்ணுறது பிரஜைகளுக்கு அப்படின்னு சொன்னால் இதை விட இனிமேல் தேவையான விஷயம் ஒன்றுமே இல்லை. எல்லாம் ஆம்னிபஸ் கிளாஸ் ஆட்டமாக எல்லாம் அடங்கி போயிட்டதில்ல. இவ்வளோ பெருமை இந்த அஸ்வமேதத்துக்கு அவ்வளோ பெருமை சொல்லியிருக்கார். அந்த அஸ்வமேதம் 100 அஸ்வமேதம் பண்ணவனுக்கு இந்திர பதவி அப்படின்னு இருக்கு. நிறைய அஸ்வமேதம் இவர் பண்ண ஆரம்பித்த உடனே இந்திரனுக்கு பயம் வந்துட்டு, நம்ம பதவி அடைகிறதுக்காக தான் இவர் பண்ணுறார் போல் இருக்கு, நிறைய அஸ்வமேதத்தை நம்ம பதவிக்கு ஹானி வந்துடும் பயமாக இருக்கேன்னு சொல்லிவிட்டு எப்படியாவது இந்த அஸ்வமேதத்தை ஏதாவது தடை செய்யணும்னு என்ன பண்ணார், மாறு வேஷத்தில் யஜ்ய பசுவாக இருக்கக்கூடிய குதிரையை கடத்தின்னு போயிட்டான், தூக்கின்னு போயிட்டான். மீதி எல்லா யாகங்கள்லேயும் யஜ்ய பசுன்னு சொன்னாக்கா ஆடு தான், அஸ்வமேதத்தில் மாத்திரம் அதுக்கு குதிரை தான் வாஜின்னு சொல்லக்கூடிய ஜாதி குதிரை அதுதான் யஜ்ய பசு. யஜ்ய பசுவை தூக்கின்னு போயிட்டா யஜ்ய பட்டு நடக்கும். இதை அத்திரி மகர்ஷி பார்த்துட்டார். உடனே ருத்துவுடைய பிள்ளைய கூப்பிட்டார். ருத்து யாகத்துக்காக சங்கல்பம் பண்ணி யஜ்ய தீட்சையில் இருக்கார்.
அவர் வெளியில் வர முடியாது. அதனால் அவர் பிள்ளையை கூப்பிட்டார். பிள்ளை போய் அங்கேருந்து ஜெயிச்சுன்னு வந்துவிட்டார். இந்திரன் ஜெயிச்சுன்னு வந்துவிட்டார். மறுபடியும் யாகம் பண்ணலான்னு சொன்னாக்க மறுபடியும் ஒரு மாறு வேஷத்தை வந்து இந்த குதிரையை கழிச்சுன்னு போயிட்டான். ரொம்ப கோபம். அத்திரி மறுபடியும் சொல்லி கொடுத்தார், காட்டி கொடுத்தார். அங்கேருந்து இந்திரனை ஜெயிச்சு குதிரையை மீட்டுன்னு வந்தார் பிருத்திவுடைய பிள்ளை. ரிஷிகள் எல்லாரும் சேர்ந்து அவருக்கு ஒரு பேர் கொடுத்தாராம், விஜிதாஸ்வகா. அதாவது குதிரையை ஜெயிச்சுன்னு வந்ததுனால விஜிதாஸ்வன்னு ஒரு நாமகரணம் பண்ணார். மகா கோபம் வந்து கொடுத்து பிருத்துவுக்கு, வேதம் சொன்ன கர்மாவை தானே நான் செஞ்சுட்டு இருக்கேன், இதுக்கு போய் தடை பண்ணுறானே இந்திரன், நீங்கள் ரிஷிகளை கூப்பிட்டு நீங்கள்லாம் மந்திரம் ஜபிக்கிற போது இந்திரனையும் சேர்த்து இங்கே அழைங்கோ, இந்திரனையே ஆகுதியாக கொடுத்துட்றேன், இந்திரனுக்கு ஆகுதி இல்லை, இந்திரனையே ஆகுதியாக கொடுத்துட்றேன் அப்படின்னு ஆரம்பித்த 99 அஸ்வமேதம் பண்ணியாச்சு. 100வது அஸ்வமேதம் ஆரம்பிக்கிற போது தான் இந்திரன் இப்படி குதிரையை கடத்திட்டு போனான், ஜெயிச்சுன்னு வந்தான் திருச்சூடிய பிள்ளை. அப்போ பிரம்மா ஆவிர்பவிச்சான், இந்திரன் நடுங்கின்னு இருக்கான். அந்த இந்திரனையும் சேர்த்து அழைச்சிருவான்னு சொன்னாக்க ஜனமேஜன் பண்ணக்கூடிய சர்ப்பசத்திரத்தில் தக்ஷகனை ஆகுதியாக கொடுக்கணும்னு நினச்சான். தக்ஷகன் பாக்கி பாம்புகள்லாம் வந்து விழுந்துட்டு, இது பாரதத்தில் இருக்கக்கூடிய கதை. தக்ஷகன் மாத்திரம் வரலை. எங்கே இந்த தக்ஷகன்னா, இந்திரனுக்கும் தக்ஷகனுக்கும் ரொம்ப நட்பு. இந்திரனுடைய கட்டில்காரில் போய் சுற்றின்னு விட்டான். அப்படியா இந்திரனையும் சேர்த்து இங்கே அழைச்சிடுவான் விட்டார். சேந்திரம் தக்ஷகமானையான் விட்டார். நடுங்கி போய் தக்ஷகனை கை விட்டு விட்டான் இந்திரன். அப்போ தான் ஆஸ்திரிகருடைய வரத்தால் இந்த தக்ஷகன் அக்னியில் விழுந்து உயிரிழக்காதபடி யாகையதோடு நிறுத்தணும்னு ஜரத்காருவுக்கும் ஜரத்காருவுக்கும் பிள்ளையாக பிறந்த ஆஸ்திகர் வரம் கேட்டு தடுத்து நிறுத்தினார் பாரதத்தை சரித்திரம். அந்த மாதிரி இந்திரன் இங்கே அழைச்சின்னு வாங்க, நான் பண்ணக்கூடிய யாகத்துக்கு இவ்வளவு தடை பண்றாரே, பிரம்மா வந்து தடுத்தாளாம். அப்பா நீ 99 அஸ்வமேதத்தோடையும் நிறுத்திக்கும், 100 பண்ணிவிட்டா சதக்கிருத்துகு அப்படின்னு ஒரு டைட்டில் வந்துடும். அந்த சதக்கிருத்துங்கிற பேரானது இந்திரனுக்கு மாத்தம்தான் இருக்கு, அது அப்படியே இருக்கட்டும். நீ தான் மோட்ச தர்மம் தெரிஞ்சிருந்தவனாச்சே, அதனால யத்பவான் மோட்ச தர்மவிது அலந்தே கிருதுபிஸ்விஷ்டைஹி, யாகம் பண்ணதெல்லாம் போகும், மோட்ச தர்மத்தை தெரிஞ்சின்றவர் அதனால 99 அஸ்வமேதத்தோடு நிறுத்திங்கோ. ஏகோன சதக்கிருது, ஒன்று குறைச்ச, 100க்கு 1 குறைச்ச. மோட்ச தர்மத்தை தெரிஞ்சின்றவர்னு ஏன் சொன்னார்னாக்க, காமனையோடு இந்திரனுடைய பதவி வேணும்னு நினைக்கிறவன் அவனுக்கு 100 அஸ்வமேதம் பண்ணோம். நீங்கள் அந்த மாதிரி இந்திர பதிவு வேணும்னு நினைக்கிறீ, மோட்சத்திலேயே மனசு இருக்கு உங்களுக்கு, அதனால போதும் ஏதோ நிறுத்திங்கன்னு விட்டேன். பெரியவா சொன்னால் உடனே கேட்கணும். பிரம்மா வந்து சொன்னால் உடனே நிறுத்தின்னு விட்டேன். நல்ல வேலை தப்பிச்சேன் பிழைச்சேன்னு இந்திரனுக்கு ஒரு பக்கம் நிம்மதி. பகவான் அந்த சமயத்தில் ஆவிர்பவிக்கிறார். இந்த யஜ்ய வாடத்தில் பகவான் ஆவிர்பவித்து சுவாமி வாக்கால பிருத்துவுக்கு எடுத்து சத்புத்தி சொல்ல, ஆத்மஸ்வரூபத்தை பற்றி ரொம்ப அற்புதமாக ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கேன். இந்த ஆத்மா எப்படி இருக்கனாக்க, நித்யா சுத்தா ஸ்வயம் ஜோதிஹி நிர்குணோசௌ குணாஸ்ரயா சர்வதா அனாவிருத்தா சாஹாட்சி நிராத்மா ஆத்மா ஆத்மனப்பதாக. சூத்திரம் மட்டுமா இருக்கு, எத்தனை லட்சங்கள் சொல்லியிருக்காரு ஒரு ஸ்லோகத்தில். இந்த ஆத்மாவானது நித்திய வஸ்துவாக இருக்கு, அதுக்கு முடிவே கிடையாது, அழிவே கிடையாது, நித்திய வஸ்துவாக இருக்கு. அதோடு கூட நித்யா சுத்தா ஸ்வயம் ஜோதி பரமசுத்தமாக இருக்கு. ஆத்மாவில் போய் எந்த விதமான அழுக்கு ஒட்டுமா, நித்யகா சுத்தகா ஸ்வயம் ஜோதிகி ஸ்வயம் பிரகாசமான வஸ்து. கீழே ஸ்வயம் பிரகாசம் தான் என்னன்னு சொன்னேன்.
அதுக்கு வேற ஒரு சோர்ஸ்லேருந்து இல்லுமினேஷன் வர வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் மூல காரணமாக இருக்குது உலகத்தில் பிரகாசம் ஏற்படுறதுக்கு. நித்யகா வேதமானது ஆத்மஸ்வரூபத்தை பற்றி நமக்கு இப்படி கோடி காட்டிருக்கு. நித்யகா சுத்தகா ஸ்வயம் ஜோதிகி, இதெல்லாம் ஆத்மாவுடைய லட்சணங்கள். பகவான் வாக்கால் சொல்கிறார், ஸ்வயம் பிரகாசமாக இருக்கக்கூடியதாக இருக்குது இந்த ஆத்மா. அது மாத்திரம் இல்லை, நிர்குணோசௌ குணாஸ்ரயா, ஆத்மாவுக்கு ஒரு குணம்னு ஒன்று கிடையாது. குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டதாக இருக்கு, ஆனால் மீதி குணங்கள் எல்லாத்துக்கும் ஆசிரியமாக இருக்கு. அதாவது ஒருத்தன் நாணயமாக இருக்கான், இது ஒரு குணம். ஒருத்தன் சத்தியசந்தமாக இருக்கான், அது ஒரு குணம். ஒருத்தன் புரட்சியார ஏமாற்றத்திலேயே குறியாக இருக்கான், அதுவும் ஒரு குணம்தானே. ஏமாற்றணுங்கிறது ஒரு குணம்தான். சத்தியத்தையே ஒருத்தன் பேசணும்னு நினைக்கிறான், சத்தியசந்தனாக இருக்கான், அது ஒரு குணம். இந்த குணங்கள் எல்லாத்துக்கும் ஆசிரியம் என்ன அப்படின்னாக்க, ஒருத்தன் சத்தியசந்தன் இல்லை, ஒருத்தன் நாணயமாக இருக்கான், ஒருத்தன் யாருக்குமே இம்சை பண்ணாமல் விரதத்தை வச்சுருந்துருக்கான். இதெல்லாம் இந்த குணங்களையெல்லாம் நாம் அனுபவிக்கணும்னு சொன்னாக்க, அந்த சரீரத்தில் யார்கிட்ட இந்த குணம் இருக்கோ அவனுடைய சரீரத்தில் ஆத்மா உள்ளே இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அந்தரியாமியாக பகவான் இருக்கிறது தான் அந்த சரீரமானது இயங்கிக் கொண்டிருக்கும், நம்ம பார்க்குறது பேசும், இப்படியெல்லாம் பல காரியங்கள் உலகத்தில் நடக்கும். ஆனால் உள்ள ஆத்மஸ்வரூபங்கிற ஒரு வஸ்து இல்லைன்னா அந்த சரீரத்தால் பிரயோஜனம் உண்டோ? அந்த சரீரமானது பார்க்குமா, அது கேட்குமா, பேசுமா, ஏதாவது செய்யுமா? அதனால் இத்தனை குணங்களையும் நாணயமாக இருக்கான், சத்தியசந்தானாக இருக்கான்னா உயிரோடு இருக்கிறது தான். உயிர் போனப்புறம் நாணயமாக இருந்தான்னு சொல்லலாம். அந்த நாணயமான ஒரு நபருடைய முகத்தை பார்க்க முடியாது, உடனே ஒரு சில மணி நேரங்களில் போய் தகனம் பண்ணிடுவாளே. அதனால மீதி குணங்கள் எல்லாம் நாணயமோ சத்தியமோ பொறுமையோ பொறாமையின்மையோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய குணங்களையெல்லாம் ஒரு மனுஷனத்தில் மூர்த்தீகரித்து பார்க்கணும்னு சொன்னால் அதுக்கு ஆத்மா உள்ளே இருக்க வேண்டியிருக்கே. அதனால்தான் மீதி குணங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது, இதுக்குன்னு குணம் எதுவும் இல்லை. நிர்குணோசௌ குணாஸ்ரயா நித்யா சுத்தகா ஸ்வயம் ஜோதிகி, நிர்குணோசௌ குணாஸ்ரயா சர்வதா அனாவிருத சாட்சி. இந்த ஆத்மாவை சூழ்ந்து எதுவுமே இல்லை. இதுக்கு வெளியில ஒரு வஸ்து இருந்தானா சூழ்ந்து இருக்கிறதுக்கு? இதை சூழ்ந்து எதுவும் இல்லை. சர்வதா அனாவிருதா சாட்சி, எல்லாத்துக்கும் சாட்சியாக இருக்கு இந்த ஆத்மா. அது ஒன்றும் செய்யறது இல்லை, இட் இஸ் மியர்லி எ விட்னஸ் வித் ஒன் வெரி இம்பார்ட்டன்ட் டிஸ்டிங்ஷன். ரமண மகர்ஷி இந்த முக்கியமான வித்தியாசத்தை சொல்லியிருக்கேன். சாதாரணமாக சாட்சின்னு சொன்னால் ஐ விட்னஸ்ன்னு சொல்கிற போதும் ஏதோ ஒரு குற்றம் நடந்திருக்கு, அந்த குற்றம் நடக்கக்கூடிய சமயத்தில் தெரிஞ்சோ தெரியாமதோ விட்னஸ் பண்ணியிருக்கா. அப்புறமா கோர்ட்டில் கூப்பிட்டேன்னு வச்சாக்கா இவா கூண்லேறி நான் இப்படி பார்த்தேன் அப்படின்னு சொல்லணும். விட்னஸுடைய ஐ விட்னஸுடைய வேலையே அதுதானே. யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு காரியம் பண்ணுறத பார்த்துருக்கிறவன் ஐ விட்னஸ் சாட்சி. இது நம்ம சாதாரணமாக உலக விவகாரத்தை ஆத்மாவை சாட்சின்னு சொல்கிற பொழுது அங்கே யாரோ ஒருத்தன் ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சால் காரியத்தை செய்யக்கூடியவனே சாட்சியாக இருந்து இந்த ஆத்மாவை பார்த்ததுன்னு கிடையாது. ஏன்னா ஆத்மாவுடைய நிலையில காரியம் செய்யக்கூடியதுன்னு ஒன்று இல்லையே. அப்புறம் ஒரே ஆத்மா தான், ஒரே சைதன்யம் தான் எங்கே பார்த்தாலும். அதனால இது சாட்சின்னு சொன்னாக்க யாரோ ஒருத்தன் ஒரு காரியத்தை பண்ணத்துக்கு சாட்சியாக அவன் செஞ்ச காரியத்தை பார்த்து கொண்டிருந்தது இந்த ஆத்மான்னு அர்த்தம் இல்லை. எந்த காரியத்திலையும் ஈடுபடாமல் சம்பந்தப்படுத்திக்காமல் இது தனியாக சாட்சியாக இருக்கு. இந்த சென்ஸ் தட் இட் இஸ் நாட் தி டூயர், இட் இஸ் நாட் தி கர்த்தா, அந்த சென்ஸில் தான் சாட்சியை தவிர வேற ஏதோ ஒரு வஸ்துவுக்கு இது சாட்சியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கப்படாது. எந்த அளவுக்கு ஒரு உபமானத்தை எடுத்துக்கலாமோ அதுதான் எடுத்துக்க முடியும். சாட்சியாக இருக்கு சர்வதகா அனாவதகா சாட்சி. இந்த ஆத்மாவானது நிராத்மா ஆத்மா ஆத்மன பதகா, ஆத்மாங்கிற சப்தத்துக்கு
சுத்த சைதன்யம்னு ஒரு அர்த்தம், ஆத்மான்னு சொன்னாக்க மனசுன்னு ஒரு அர்த்தம், சரீரம்னு ஒரு அர்த்தம். இது நிராத்மான, அதாவது சரீரம்னு ஒன்று இல்லாத வஸ்துவாக இருக்கு ஆத்மா. நிராத்மா ஆத்மா ஆத்மனப்பரக, ஆத்மான்னு சொன்னால் மனசுன்னு ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொன்னேன். மனசுக்கு அப்பாற்பட்டதாக இருக்குது இந்த ஆத்மா, மனசால் புரிஞ்சிக்க முடியாத விஷயமாக தெரிஞ்சு கொள்ள முடியாத வஸ்துவாக இருக்குது. அதனால் ஆத்மனப்பரக. யதோ வாசோ நிவர்த்தந்தே அப்ராப்ய மனசா சகா ஆனந்தம் பிரம்மணோ வித்வான் ந விபேதி கதாச்சனேதி அப்படின்னு தைத்திரிய ஸ்ருதி சொல்கிறது. மனசுக்கு அப்பாற்பட்டதாக இருக்குது, அதனால் நீ ஆத்மஸ்வரூபத்தில் நிஷ்டனாக இருக்கணும். இப்படியெல்லாம் சுவாமி உபதேசம் பண்ணாள். ஏதன் மத்தியில் பிரம்மா சொன்னான்னு சொல்லிவிட்டு மேற்கொண்டு யாகத்தை பண்ணாமல் நிறுத்திவிட்டாரோனோ இந்திரனையும் சேர்த்து அழ அப்படின்னு தேவேந்திரம் முகூர்த்தி வாஜினம் ஹரந்தம் வன்னௌதம் முனிவர மண்டதே ஜுகூஷௌ ருந்தானே கமலவே கிரமோ கிரதோசமாப்தௌ சாட்சாத்வம் மதுரிக்கும் ஐக்கியதாக ஸ்வயம் ஸ்வம். இப்படி நாராயணிகிட்ட ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்லோகம். ஒன்னையே நீயே பார்த்துருந்தீங்க பகவான், வேறையா புது வேறையா புது அம்சாவதாரம், ஒன்னையே நீ பார்த்துருந்தீங்க இங்கத்தில் அப்படின்னு விட்டாள். அப்படி இந்திரன் நல்லவேளை பொழைச்சோம் தப்பிச்சேன் பொழைச்சோன்னு சொல்லிவிட்டு அவன் வீடுதகா ஸ்வேன கர்மனா, தான் பண்ணியிருக்கக்கூடிய காரியம் தப்பான காரியம் தானே, யாரோ ஒருத்தர் யாகம் பண்ணுறாருங்கிறதுக்காக நீ குதிரையை திருந்து வரலாமா? அந்த திருண்டு அந்த காரியத்தால் வெக்கப்பட்டு இவருடைய காலில் வந்து விழுந்தானாம் இந்திரன். ஸ்பிருஷந்தம் பாதயோ பிரேம்னா வ்ரீஹீடிதஸ்வேன கர்மனா. அப்போ கொஞ்சம் கூட மனசில் துவேஷமே இல்லாதபடி அவர் வாரி ஆலிங்கனம் பண்ணினாலாம் பிரித்து, கொஞ்சம் கூட துவேஷம் இல்லாதபடி இவர் காலில் வந்து இந்தம் விழலாம். இந்த 100 அஸ்வமேதம் பண்ணவன், 99 அஸ்வமேதம் பண்ணிருக்கக்கூடிய பிரித்துவுடைய காலில் வந்து விழலாருன்னா என்ன அர்த்தம்? நிஷ்காமியமாக எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் 99 அஸ்வமேதம் பண்ணாள் பிரித்து. காமியமாக இந்திர பதவி வேணும்னு நினைச்சிருந்து 100 அஸ்வமேதம் பண்ணவன் இந்திரன். இந்த நிஷ்காமியமான கர்மாவுடைய பெருமை எடுத்துக்காட்டுல, காமனை இல்லாமல் ஒரு காரியத்தை பண்ணிவிட்டால் அதுக்கு எப்போதுமே பெருமை ஜாஸ்தி. அதே எங்கள் பெரியவா தீட்சா ரொம்ப அழகாக நிஷ்டாந்தம் சொல்லுவார். ராத்திரி 10 மணிக்கு யாரோ ஒரு அதிதி, 2 நாளாக நான் சாப்பிடவே இல்லைன்னு சொல்லிவிட்டு நான் மாற்று கலவை வந்து தட்டினார். ஆகா வாங்க பேஷாக சாப்பிடலாமே, பழைய காலத்தில் அப்படி தான் சொல்லுவார். அவள் வெறும் ரசஞ்சான் சாப்பிட்டு கூட அந்த ரசஞ்சாத்தை 4 பேருக்கு பகிர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு பக்குவம் அவளுக்கு இருந்தது. கைகாலெலாம் அணுவிடு வாங்கோ இலையை போட்டுடலாம். அப்படி கெட்டிக்கார அம்மாவாக இருந்தால் இவர் கைகால மீண்டு ஆஸ்வாசப்படுத்தி ஒரு 5 நிமிஷம் இலையை வந்து உட்காரத்துக்குள்ளே கிடுக்குன்னு ஒரு உளநீர் வச்சுருவா, ஒரு சாத்தை வச்சுருவா. மத்தியான சாதம் கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அது போகாது. ராத்திரி இன்னொரு சாதம் வச்சுருவா, ஒரு தேங்காயை உடச்சி அந்த தேங்காய் முடிய கிடுகிடுன்னு ஒரு தொகை தேங்காய் தொகையில் அரைச்சிட்டா. இலையில் வந்து உட்கார்ந்த உடனே ஏதோ ஒரு சர்க்கரை கொஞ்சம் வச்சுட்டு தேங்காய் தொகையில் இதுக்கு ஏதோ ஒரு 2 அப்பளம் சுட்டப்பளம் தேங்காய் தொகைகள்ட்டு வெஞ்சி சாப்பிட வேண்டியது. மோரிஞ்சாத்துக்கு வர முடியும் இல்லைன்னா அந்த அப்பளம் இல்லைன்னா தயிரை விட்டுவிட்டா தயிரை தொட்டுனே சாப்பிட வேண்டியது. தயிர் சாத்துக்கு தொட்டுக்கிறது தேங்காய் தொகையல். மொத்தமாக ஒரே ஐட்டம் தான், சாதம் தேங்காய் தொகையல் அவ்வளோதான். மோரிஞ்சாத்துக்கு வரும்போது சூடாக வருது சாதம். நல்ல கெட்டிக்காரனான அதிதியாக இருந்தால் புரிஞ்சுக்கணும், காற்றால் வடித்து சாதம்லாம் முதல்ல போட்டிருக்காங்க நமக்கு. மோருக்கு உழவு சூடாக வர்றது எனக்க அதுக்கு ஃப்ரெஷ்ஷாக சாதம் வச்சுருக்காருனாலும் சூடாக அடுப்புலேருந்து இறக்கி அந்த காலத்துலலாம் மங்கள பானையில் வடிகட்டணுமோனோ வடிகட்டிட்டு அப்படியே கொண்டு வந்திருக்கா, சூடாக கொண்டு வந்திருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ரொம்ப சிம்பிளாக ஒரு தேங்காய் துகள் சாதம். இதுக்கு மனசு நிறைஞ்சு சாப்பிட்டுட்டு நிறைஞ்ச வயத்தோடு வாழ்த்துட்டு போவோம். நல்ல அதிதியாக இருந்தால் நீங்கள் 100 வருஷம் பரம சௌக்கியமாக இருக்கணும், எல்லா விதமான க்ஷேமங்களோடு இருக்கணும். இப்படியெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகிறேன். இதுவே ராத்திரி 10 மணிக்கு நம்ம மாற்றி சம்பந்தி வந்து இறங்கினான்னு வச்சுங்க, திடீர்னு அவருக்கு தேங்காய் தொகையிலும் மோரிஞ்சா மாத்திரம் போட்டு அனுப்ப முடியுமா? அதுவும் நம்ம மாற்று பொண்ணு அவாத்தில் போய் வாழ்க்கப்பட்டிருந்தால் இன்னும் ஜாகிரதையாக இருக்கணும். எத்தனை நாடி ஆனாலும் எவ்வளோ ஆட்கள் இங்கே இல்லைன்னு சொன்னால் கூட உடனே ஒரு
ஒரு பாயசம் ஒரு பச்சடி இப்படி எல்லாம் போட்டு விதிவத்தா போட்டா அவ்வளவுதான் போட்டப்புறம் கூட குறை இல்லை அப்படின்னு அவர் சொல்லுவரா சொல்ல முடியாது. குறை ஏதாவது சொல்லணும்னு காத்துன்னு இருக்கலாம். பாட்டு அந்த கேம் அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான். ஆனால் சம்பந்திக்கு போட முடியாதது மாதிரி யாச்சக பிராமணன் வரக்கூடியவன் அதிதியாக வரக்கூடியவனுக்கு வரும் தேங்காய் போட்டு மோரிஞ்சா போட்டு பசி ஆத்துட்டேடே அப்படின்னாக்க இதுதான் காமியமான கர்மாவுக்கும் நிஷ்காமியமான கர்மாவுக்கும் வித்தியாசம். காமியமான கர்மா பண்ணா சம்பந்தி வந்த உடனே எத்தனை அடி ஆனாலும் தஞ்சாவூர் தாட்டலையை போட்டு பழ பாயசம் இப்படி எல்லாம் விருந்து சாப்பாடு போடுற மாதிரி காமியமாக ஒரு கர்மா பண்ணக்கூடிய சமயத்தில் அதுக்கு ரொம்ப நெருக்கடி நிர்பந்தம் ஜாஸ்தி. நீ காமியமாக ஒரு எண்ணத்தோடு பண்ணுறியோனோ அதனால இந்தந்த கட்டுப்பாடுகளுக்கு நீ கட்டுப்பட்டாகணுங்கிற. ஆனால் நிஷ்காமியமாக பண்ணக்கூடிய சமயத்தில் அது வந்து ஒரு ஏழை பிராமணனுக்கு மூணு நாளாக சாப்பிடாமல் இருக்கக்கூடிய அதிதிக்கு ராத்திரி 10 மணிக்கு தற்செயலாக நம்ம மாற்று கதவை வந்து தட்டக்கூடிய பிராமணனுக்கு பசியால் வாடி இருக்கக்கூடிய பிராமணனுக்கு போஜனம் பண்ணி வைக்கிற மாதிரி. அங்கே வந்து நீ பாயசம் வேணும்னு அவசியம் இல்லை, வடை வேணும்னு அவசியம் இல்லை, பச்சடி வேணும்னு அவசியம் இல்லை, ஏதோ ஒரு சாதனம் ஒன்று இருந்தால் போகிறோம் துவையல் இருந்தால் பேசி சாப்பிட்டு அவர் மாட்டில் போயிடுவேன். நிஷ்காமிய கர்மா அவ்வளவு சுலபம். நிஷ்காமிய கர்மாவுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்கா. அதனால தான் நிஷ்காமியமாக 99 யாகம் அஸ்வமேதம் பண்ண பொறுத்துவ 100 அஸ்வமேதங்கள் காமனையோட சகாமியமாக பண்ணதுனால அவர் இந்திரன் வந்து இவர் காலில் வந்து விழுந்து பிரதட்சிணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிவிட்டார். நிஷ்காமிய கர்மாவுடைய பெருமையை அப்படி எடுத்து காட்டினார். பகவானை பார்த்த உடனே சுவாமி தான் பேசியிருக்கார், இவர் இன்னும் ஒன்றும் பேசலை. பகவானை பார்த்த உடனே இவருக்கு நாக்கு தழுதழுத்து போயிடுத்து. புதுவுக்கு கண்ணை வந்து கண்ணீர் அடைக்கிறது, பேச முடியல. சாதிராஜகா ரச்சிதாஞ்சலி ஹரிம் கூப்பின கையோடு நிற்கிறாராம். கண்ணெடுத்து பார்க்க முடியல. ந கிஞ்சனோவா சபாஷ்ப விக்லவகா ஹிருதா உபகுக்கிய உபகூக்கிய அமும் ஆத்மஜா. ஹிருதயத்தில் பகவானை வச்சு அப்படி தரிச்சிருக்க வாயில வார்த்தை வரமாட்டேங்கிறது, கண்ணை வந்து கண்ணீர் மறைக்கிறது. ஹிருதோபகுக்கியமும் அதாத்து அப்படியே ஹிருதயத்தில் பகவான தியானம் பண்ணிட்டு என்ன வரம் வேணும் கேளுங்கோ தரைங்கிறாள் சுவாமி. சாதிராஜா ரச்சிதாஞ்சலிஹரி விலோகித்தும் நகாசகத் அசுலோச்சனகா. கண்ணை வந்து கண்ணீர் கண்ணீர் வந்து கண்ணை மறைக்கிறது பார்க்க முடியல. விலோகித்தும் நகாசகத் அசுலோச்சனகா ந கிஞ்சனோவாச்ச வாயத்திலிருந்து வார்த்தை பேச முடியல. தொண்டை வந்து அடைக்கிறது பாவம் மிகுந்து போயிடுத்து. ந கிஞ்சனோவாச்ச சபாஷ்ப விக்லவகா ஹிருதோபகுக்யாமும் அதாத்து அவஸ்திதகா. ஏதாவது வரங்கேடு தரேங்கிறாள் சுவாமி. அப்போ என்ன வரம் கேட்டாள்? இதான் ரொம்ப ஆச்சரியமான வரம். இது மாதிரி பாகவதத்தில் தான் இது மாதிரி சரித்திரங்கள்லாம் பார்க்க முடியும். ந காமயேனா ததப்யகம் குவச்சித்து நகத்ரயுஷ்மச்சரணாம் புஜாசவா மகத்தமாந்தர் ஹிருதயாம் முகச்சுதா விதத்ஸ்வ கர்ணாயுதமேஷமேவதஹா. எனக்கு வேற எந்த விதமான போகத்திலையும் ஆசை இல்லை. மகான்கள் அவ வார்த்தையிலேருந்து வரக்கூடிய வார்த்தை மகத்தமாந்தர் ஹிருதயாத்து முகச்சுதா. அது ஒன்றும் வாயளவுலேருந்து டைரக்டாக வாயளவுலாம் வரக்கூடிய வார்த்தையாக மாத்திரம் இல்லை, ஹிருதயத்திலேருந்து கிளம்புறது. மகத்தமாந்தர் ஹிருதயான் முகச்சுதா, ஹிருதயத்திலேருந்து கிளம்பி வாக்கள் வந்திருக்கு. இந்த மகான்களுடைய வாக்கை கேட்டு அனுபவிக்கிறதுக்கு 2 காது போடல, 10,000 காது நீங்கள் அனுகிரகம் பண்ணி கொடுக்கோ. விதஸ்வ கர்ணாயுதமேஷமே வரஹா. இப்படி ஒரு வரம், ஆச்சரியமான வரம் கேட்குறேன். பகவானே நேரில் வந்து என்ன வரம் வேணுமோ கேளுங்கோன்னு சொன்னாக்க 10,000 காது கொடுங்கோன்னு என்ன அர்த்தம்? சிரவணம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தோம். சிரவண பக்திக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்க. ஏன் அப்படின்னாக்க பகவானுடைய சிருஷ்டியை பாருங்கோ. இந்த சிருஷ்டியில் காது ஒன்றுக்கு மாத்திரம் வெளியிலேருந்து நீங்கள் கையால் முடிக்கலாம், இல்லை வேற ஏதாவது பஞ்சை வச்சு அடைச்சிக்கலாம். காதால் ஒரு விஷயத்தை கேட்க வேண்டாம் அப்படின்னு நினச்சா அதுவாக காதானது கேட்காமல் இருக்காது. மீதி எல்லா அவயவங்களுக்கும் இப்படி ஏதோ மூட்டிக்கிறதுக்கு ஒரு சக்தியை கொடுத்துருக்காள் சுவாமி.
கண்ணு ரொம்ப எரிச்சலாக இருக்குது, கண்ணை மூடியும் பேசாமல் படுத்துருந்துருக்கலாம். வாய்க்கு ரெண்டு உதற கொடுத்தால் உதற மூடினு விட்டாக்க வாய மூடின மாதிரி, மேலே வாயில் வார்த்தை வராது. மூக்கை கூட பிராணாயாமம் பண்ணுற போது ஒரு நிமிஷத்துக்கு அப்படி உள்ளே இழுத்து வச்சு நிறுத்தி வச்சுக்கலாம் இந்த காற்று. ஆனால் கண் வேண்டாம் பார்க்க வேண்டாம் நினச்சா கண்ணை மூடின்னுடலாம், பேச வேண்டாம் அப்படின்னு நினச்சா வாய மூடின்னுடலாம், கேட்க வேண்டாம் நினச்சா காதை தானாக மூடிக்க முடியாது. கண்ணுக்கு எமையை கொடுத்தார், வாய்க்கு உதட கொடுத்தார், ஆனால் காதுக்கு மாத்திரம் மூடியே வைக்கல. சாமி நீ கையால் காதை வடம் பொத்திக்கலாம். இயற்கையாக சிருஷ்டியில் இருக்கக்கூடிய ஒரு கிரமத்தை பார்த்தேன்னா மீதி அவயங்களுக்கெல்லாம் மூடக்கூடிய ஒரு சக்தியை கொடுத்த மாதிரி இந்த காதுக்கு மாத்திரம் மூடிய கொடுக்கல சுவாமி. ஏன் அப்படின்னாக்க நிறைய சத் விஷயங்கள் காதில் விழுந்துட்டே இருக்கட்டும், அதுக்காக தான் காதுக்கு மூடிய வைக்கிற. இவனுக்கு தெரியாமலேயே மூடிய வச்சுட்டா என்னாகும், ஏதோ வாழ்னா நல்ல விஷயம் வாழ்னா இவன் மாட்டில் மூடிக்க போகிறானே காதை, கூட பாக்கி எல்லா அவயவங்களுக்கும் ஒரு சக்தி ஏற்பட்ட மாதிரி இந்த காதுக்கு கேட்கக்கூடிய சக்தி இருக்குது. இதை மூடிக்கிறதுக்கு மாத்திரம் ஒரு மூடியை வைக்கல சுவாமி. கையால் புத்திக்கலாம், காதுக்கே ஒரு இன்டர்னல் ஆர்கனாக கண்ணுக்கு ஒரு எமை இருக்கிற மாதிரி, வாயை மூடக்கூடிய சக்தி இருக்கிற மாதிரி, மூக்கை முகந்து பார்க்கக்கூடிய சக்தி மூக்குக்கு இருக்கிற மாதிரி, இந்த காதுக்கு ஒரு மூடிய மாத்திரம் வைக்கலை. கண்ணுக்கு எமையை வச்சார், வாய்க்கு உதற வச்சார், மூக்குக்கு பிராணாயாமம் பண்ணக்கூடிய சக்தியை வச்சார், காதுக்கு வேலேந்து வெளியிலேந்து வந்து தான் காது பொத்திக்கணுமே தவிர அதுவாக பொத்திக்கிறதுக்கு வழி வைக்கலை. அதாவது காது திறந்தே வந்து கொடுத்தனாக்க எப்போவாவது ஏதாவது மகான்கள் எங்கேயாவது ஏதாவது பகவத்குணம் சொல்லிட்டு வரக்கூடிய சமயத்தில் தற்செயலாவது காதில் விழட்டுமேங்கிறதுக்காக தான் காதை மூடி இல்லாமல் வச்சார். அதோடு கூட ஒரு வாயையும் ரெண்டு காதையும் கொடுத்தார் சுவாமி. அதாவது நீ என்ன பேசுறியோ அதை போல ரெண்டு பங்கு அதிகமாக கேட்கணும் சிரவணம் பண்ணுங்கிறதுக்காக தான் ஒரு வாய் ரெண்டு காதை கொடுத்தார். இந்த காது ரெண்டு காது போல விதஸ்வ கர்ணாயுதமே சமேவரஹா, எனக்கு 10,000 காது வேணும், உங்கள் மகான்களுடைய வார்த்தையிலேருந்து உங்கள் பகவத்குணம் வரக்கூடிய சமயத்தில் கேட்கறதுக்கு 10,000 காது வேணும்ன. மகத்தமாந்தர் ஹிருதயாத்து முகச்சுதா, இது ரொம்ப ரசமான ஒரு ஃப்ரேஸ். மகான்களுடைய ஹிருதயத்திலேருந்து கிளம்பி வாக்குக்கு வந்திருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை கேட்கறதுக்கு, அவ உபதேச வார்த்தையை கேட்கறதுக்கு ரெண்டு காது போறல 10,000 காது வேணும். விதத்ஸ்வ கர்ணாயுதமே சமேவரஹா, சிரவண பக்தியாக கேட்டிருக்கார். ஒரு வாயை கொடுத்தான் ரெண்டு காதை கொடுத்தான்னா நீ எவ்வளோ பேசுறியோ அதை போல ரெண்டு பங்கு கேட்கணுங்கிறதுக்காக சுவாமி இப்படி வச்சார். 10,000 காது வேணும், மகான்களுடைய ஹிருதயத்திலேருந்து வரக்கூடிய வார்த்தை, உதடளவில் வரக்கூடிய வார்த்தை இல்லை. மகத்தமாந்தர் ஹிருதயாத்து முகச்சுதகா விதஸ்வ கர்ணாயுதமேஷமே வனகா. அதான் தியாகராஜ சுவாமின்னு சொல்லும்போது நாபி ஹிருத்கண்ட ரசனா சோபிந்து சப்தஸ்வரன்னு பாடிட்டு போயிட்டார். அது நாபியிலேருந்து மூலாதாரத்திலேருந்து கிளம்பி ஹிருதயத்தில் வந்து வாக்கு வழியாக வருது. ஹிருதயத்திலேருந்து வரக்கூடிய வார்த்தை அதை கேட்கறதுக்கு 10,000 காது வேணும். மகத்தமாந்தர் ஹிருதயான் முகச்சுதா விதஸ்வ கர்ணாயுதமேஷமே வரஹா, இப்படி வரம் கேட்டால் பார்த்துட்டே இருக்கிறபோது பகவான் அங்கேருந்து கிளம்பி மறைஞ்சு போகிற. இவர் ராஜ்ய பரிபாலனம் பண்ணிட்டுருக்காள் கிருத்து, ராஜ்ய பரிபாலன் பகவான் பக்தியை கொடுத்து இவர் கேட்ட பக்தியை கொடுத்துட்டு இந்த பக்தியால் கடக்க முடியாத சம்சார சாகரத்தை கடப்பேன்னு அனுகிரகம் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டார். இவர் ராஜ்ய பரிபாலனம் பண்ணுறார். ராஜ்ய பரிபாலனம் பண்ணார்னா இவருடைய செல்வாக்கானது சப்த தீபங்கள்லையும் செல்லுபடியாச்சாம். சர்வத்திர அஸ்கரிதா தேசா சப்தத்வீபை கதண்டதற்கு அந்யத்திர பிராமண குலாத்து அந்யத்திர அச்சுத கோத்திரதா. நாம் ஜம்புத்வீபத்தில் இருக்கோமோனோ ஜம்புத்வீபத்தை போல 106 தீபங்கள் பிளாட்சம் முதலிய தீபங்கள்லாம் சொல்லிருக்காள். அது பின்னாடி பஞ்சமஸ்கந்தத்தில் பூகோள ககோல வர்ணனத்தில் வரப்போகுது. இந்த
ஏழு தீபங்களுக்கும் ஒரே தலைவனாக இருந்தார் பிருத்து. அவருடைய உத்தரவானது எங்கே போனாலும் செல்லுபடியாச்சு, ரெண்டே ரெண்டு இடத்துல மாத்திரம் செல்லுபடியாகலாம். ரெண்டே ரெண்டு இடத்துல மாத்திரம் ஏன் செல்லுபடி ஆகலைன்னா செல்லுபடி ஆகப்படாதுன்னு இவர் உத்தரவு போட்டிருக்கார், அதனால செல்லுபடி ஆகலை. பிராமணாள்கிட்ட போய் ராஜாவுடைய உத்தரவுன்னு சொல்லப்படாது. அந்யத்திர பிராமண குலாத்து அந்யத்திர அச்சுத கோத்திரதா, இதுன்னா அச்சுத கோத்திரம் கேள்விப்படாத கோத்திரமா இருக்கே. அச்சுத கோத்திரம்னா ரிஷிகளுடைய பரம்பரையிலேருந்து வந்த கோத்திரம் அப்படின்னு அர்த்தம் இல்லை. பரத்வாஜத்தேந்து வந்த கோத்திரம் பாரத்வாஜம், அத்திரிட்டேந்து வந்து ஆத்திரேய கோத்திரம், கஷ்யப்பட்டேந்து வந்து காஷ்யப கோத்திரம், நைத்ரவ காஷ்யப கோத்திரம், விஸ்வாமித்திரத்தேந்து வந்து விஸ்வாமித்திர கோத்திரம், அந்த மாதிரி ஒரு ஒரு ரிஷிட்டேந்து வந்து இருக்கக்கூடிய கோத்திரம் இல்லை. அச்சுத கோத்திரத்துக்கான அச்சுதனாக இருக்கக்கூடிய பகவானுக்கு வேண்டியவர்கள் அர்த்தம். பிராமணோத்தமர்களாக இருந்தாலும் சரி, பாகவதோத்தமர்களாக இருந்தாலும் சரி, அவள்கிட்ட ராஜாவுடைய உத்தரவுன்னு போய் சொல்லப்படாது. இப்படி உத்தரவு போட்டிருக்காள், அப்படி ஏழு தீபங்களுக்கும் தலைவனாக இருந்து ஆட்சி புரிஞ்சுட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் கங்கையும் யமுனையும் சேரக்கூடிய இடத்துல ஒரு யாகம் பண்ணாள். லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடியிருக்காள், பொதுஜனங்கள் தான் கூடியிருக்காள். அந்த சமயத்தில் யாக மத்திய விராம காலத்தில் ஜனங்களுக்கெல்லாம் எடுத்து சத்புத்தி எடுத்து உபதேசம் பண்ண, எந்த பகவானுடைய சரணாரவிந்தத்தில் இருக்கக்கூடிய பாத தூடியை சேவிக்கக்கூடிய பாக்கியம் ஒரு க்ஷணகாலம் கிடைச்சி கொடுத்தனா, எத்தனையோ ஜென்மாக்களாக சேர்ந்து கிடக்கக்கூடிய அழுக்கு, மனசில் இருக்கக்கூடிய அழுக்கு முழுக்க போக்கி வைக்குமே. எப்படி பகவானுடைய பாதத்திலேருந்து ஏற்பட்ட கங்கை மூவலகம் கிடைக்கும் பாவனம் பண்ணிவிடும், அந்த மாதிரி அசேஷ ஜென்மோபசிதம் மலம் தியா, எத்தனையோ ஜென்மாக்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய மனசுடைய அழுக்கு எல்லாத்தையும் போக்கி வைக்குமா. அது அன்பகமே ததி சதீஹி துனோதி அன்பகமே ததி சதி யதா பதாங்குஷ்ட விநிஸ்திருதம் சரிது. நாளுக்கு நாள் அபிவிருத்தி ஆகும் அந்த பக்தியானது. அது என்ன பண்ணும், எப்படி கங்கையானது மூவலகத்தையும் பாவனம் பண்ணுமோ அந்த மாதிரி மூவலகத்தையும் பவித்திரமாக பண்ணக்கூடியது பகவானுடைய பாத சேவா ருச்சியானது. அப்பேற்பட்ட பகவானை நீங்கள் எல்லாரும் மனோவச்சக்காய மனசால வாக்கால சரீரத்தால மனோவச்சக்காய குணைகி ஸ்வகர்மபிகி, அப்பேற்பட்ட பகவானை நீங்கள்லாம் ஆராதிக்கணும். உங்களுடைய ஸ்வதர்ம அனுஷ்டானத்தால் மனசால வாக்கால சரீரத்தால் பகவான் ஆராதிக்கணும். ஜனார்தனசா ருச்சர சானுச்சர சானுச்சர சானுச்சரஸ்தமயம் பிரசீததாம் பிரம்மகுலம் கவாஞ்ச ஜனார்தனசானுச்சரஸ்தமத்மஹ்யம். பிராமணோத்தமர்களும் பசுக்களும் அதே மாதிரி தன்னுடைய பக்த வர்க்கங்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய பகவானும் எனக்கு அனுகிரகம் பண்ணிட்டோம். இப்படி பிரார்த்திச்சு பிராமணோத்தமருடைய பெருமை எடுத்து ஜனங்களுக்கெல்லாம் பிரஜைகளுக்கெல்லாம் உபதேசம் பண்ணாள். தேசாமகம் பாத சரோஜரேணும் ஆர்யாவகேயாதி கிரீட்டமாயுகு எம் நித்யதா விவ்ரத ஆசு பாபம் நஷ்யத்யமும் சர்வகுணான் பஜந்திஹி. அந்த பிராமணோத்தமுடைய பாதத்தில் இருக்கக்கூடிய பாத தூடிகை நான் தலையில் தரிச்சுக்கிறேங்கிற, என்னாகும் தரிச்சிருந்த உடனே சர்வ பாபங்களும் நிவர்த்தி ஆயிடும். எம் நித்யதா விவ்ரத ஆசு பாபம் நஷ்யதி அமும் சர்வகுணாக பஜந்தி, சர்வ நல்ல குணங்களும் வந்து சேர்றது பாபங்கள் தான் நசிச்சு போயிடுறது. அப்பேற்பட்ட வேதவித்தினுடைய பாத தூடியை நான் சிரசால் தலிக்கிறேன். தேசாமகம் பாத சரோஜரேனும் ஆத்யா வகையாதி கிரீடம் ஆயு. வேதவித்தினுடைய பெருமையை ஸ்ராத்தத்தில் சொல்கிறோம். அது ரொம்ப பேருக்கு சம்ஸ்கிருத ஞானம் இல்லாததுனால அந்த ஸ்லோகத்துடைய ரசத்தை அனுபவிக்க முடியல. ஆதிவியாதிகரம் நிறுணாம் துக்க தாரித்ர நாசனம் ஸ்ரீ புஷ்டி கீர்த்திதம் வந்தே விப்ரஸ்ரீ பாத பங்கஜம். ஸ்ரீயையும் புஷ்டியையும் கீர்த்தியையும் கொடுக்கக்கூடிய வேதவித்தினுடைய பாத பங்கஜத்துக்கு பாதமாக இருக்கக்கூடிய தாமரைக்கு நமஸ்காரம் என்றேன். ஆதிவியாதி ரெண்டையும் திருடக்கூடியது. சரீரத்துக்கு வரக்கூடியது வியாதி, மனசுக்கு வரக்கூடிய கிளேசம்தான் ஆதி. ஆதிவியாதிகரம் நாம் மிருத்யு துக்க தாரித்ர நாசனம் துக்கத்தையும் தாரித்திரத்தையும் போக்கி வைக்கும்.
சீயையும் புஷ்டியையும் கொடுக்கும், ஸ்ரீ புஷ்டி கீர்த்திதம் வந்தே ஸ்ரீ புஷ்டி கீர்த்தி மூனையும் கொடுக்கும், ஸ்ரீ புஷ்டி கீர்த்திதம் வந்தே விப்ரஸ்ரீபாத பங்கஜம் விப்ரவுக தர்சனாத் சத்யஹ க்ஷியந்தே பாபராஷய. வேதவித்தைகளை தரிசனம் பண்ணதுனால பாபம் அப்படியே குமிஞ்சு கிடக்கு, ராசியா கும்பாட்சியா குமிஞ்சு கிடக்கு, குமிஞ்சு கிடக்கக்கூடிய பாபங்கள்லாம் நசிச்சு போயிடுறதுதான் விப்ரோக தரிசனாத்து. வேதவித்துகள் சிறந்த மகான்களை தரிசனம் பண்ண மாத்திரத்தாலேயே விப்ரோக தரிசனாத் சத்யா க்ஷியந்தே பாபநாசயா வந்தனான் மங்களாவாப்திகி அர்ச்சனாத் அச்சுதம் பதுகு. அந்த வேதவித்துகளை போய் நமஸ்காரம் பண்ணிட்டா, வந்தனத்தை பண்ணிவிட்டா மங்களத்தை அனுகிரகம் பண்ணி கொடுக்குற அர்ச்சனாத்து அச்சுதம் பதம். அவளை அர்ச்சனை பண்ணிவிட்டா அச்சுதமான பதம் திரும்பி வர வேண்டிய அவசியம் இல்லாத சாஸ்வதமான பதத்தை அனுகிரகம் பண்ணி கொடுத்துடுற. அதனால்தான் பழைய காலத்தில் வேதவித்தைகளுக்கு தட்சிணை கொடுக்குற போது நோட்டு கிடையாது, சொன்ன தட்சிணை அப்படின்லாம் கொடுப்பாள், காயினா கொடுப்பாள், நன்னா அவளை பகுமானப்படுத்தணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக நினைச்சு நல்ல வஸ்திரம், நல்ல போஜனம், நல்ல உபச்சாரம், எல்லாருக்கும் மேலே மனசில் பெரிய மரியாதை பிரியம், இப்படியெல்லாம் வேதவித்தைகளை கொண்டாடுவார். வேதவித்துகளுடைய பாதத்தை போய் அலம்பிவிட்டா வந்தனான் மங்களாவாப்திகி அர்ச்சனால் அச்சுதம் பதம், இதெல்லாம் சிராதத்தில் சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் வேதவித்துகளுடைய பாதத்துடையே நான் தலைக்கு மேலே தரிக்கிறேன்னு பிரித்து தேஷாமகம் பாத சரோஜரேனும் அரியாவகேயாதி கிரீட்டம் தலைக்கு மேல கொண்டாடுறேன். எம் நித்யதா பிப்ரத ஆசு பாபம் நஷ்யத்யமும் சர்வகுணு சர்வகுணாகா பஜந்தி. இப்படி வேதவித்துகளை நன்னா கௌரவிக்கணும்னு பிரஜைகளுக்கெல்லாம் எடுத்து உபதேசம் பண்ணாள். உபதேசம் பண்ணிட்டு ராஜ்ய பரிபாலனம் பண்ணிருக்கிற போது சனகாதிகள் நாலு பேரும் சனத்குமாருடைய தலைமையில் நாலு பேரும் வந்து சேர்ற இவருடைய கிரகத்தை தேடி அவளை தகுந்த மரியாதை பண்ணி ஆசனங்கள்லாம் கொடுத்து உபச்சரித்தாள். எந்த கிரகத்தில் மகான்கள் உங்களை போல மகான்களெல்லாம் காலெடுத்து வைக்கிறாளோ அந்த கிரகமானது பவனமாக பிரகாசிக்கிறது. மகான்கள் வரவே இல்லை ஒரு கிரகத்தில்னு சொன்னால் அதில் பகாரம் துப்தமாக பெறுறதும் ஒரு சுபாஷிதம் ஒன்று இருக்குது. பாபோனா என்ன ஆகும், பவனத்தில் வெறும் வனந்தான், காடுக்கு சமமாக பெறது. என் மனிஷிபதம் போஜ ரஜக்கண பவித்ரிதம் ததேவ பவனம் நோச்சேது பகாரஸ்தத்ரலுப்யதேகே. அதனால வியாதாலகத்ருமாவை தேபி அரிக்தாக்கித சம்பதா யத்கிருகாக தீர்த்தபாதிய பத தீர்த்த விவர்ஜிதாக. தீர்த்தபாதர்கள்னு பகவானுடைய பகவானுக்கும் தீர்த்தபாதன்னு பேரு, பகவானுடைய அடியார்களாக இருக்கக்கூடிய மகான்களையும் தீர்த்தபாதர்கள். பகவானுடைய விஷயத்து புண்ணிய தீர்த்தமாக இருக்கக்கூடிய கங்கை அவனுடைய சரணத்திலேருந்து வந்ததுனால அவ பகவானுடைய சரணத்திலேருந்து கங்கை வந்ததுனால தீர்த்தபாதன்னு பகவானுக்கு பேரு. தன்னுடைய பாதத்தாலேயே சுத்தம் பண்ணி பவித்திரம் பண்ணதுனால மகான்களுக்கு தீர்த்தபாதர்னு பேர். அந்த தீர்த்தபாதருடைய பாதம் எந்த கிரகத்தில் படலியோ அது வெறும் காடுக்கு சமம். வியாதானகத்ருமா வைத்தே பி அரிக்தாகித சம்பதா எத்கிரகாக தீர்த்தபாதீய பாத தீர்த்த விவர்ஜிதாக. யாரோ சாதுக்கள் நல்ல வேதவித்துகள் நம்ம மாத்துக்கு வந்து அவளுக்கு ஆசனம் கொடுத்து காலம்பி அந்த தீர்த்தத்தை எடுத்து சிரஸ்த்ர புரோக்ஷணம் பண்ணிட்டு அந்த தீர்த்தத்தை கொஞ்சம் பிராசனமும் பண்ணணும், புரோக்ஷணம் பண்ணிக்கணும். பிராசனத்தை விட பாத தீர்த்தமாக இருக்கிறதுனால பிராசனத்தை சொல்லலை, புரோக்ஷணம் தான் சொல்லிருக்க. சாதத்தில் பார்த்தீங்கன்னா புரோக்ஷணம் தான். அதில் சாதாரணமாக விஸ்வேதேவ வர்ணமாக இருக்கக்கூடிய பிராமணர்களுடைய பாதத்தை மாத்திரம் அலம்பி அந்த தீர்த்தத்தை மாத்திரம் புரோக்ஷணம் பண்ணுறது தஞ்சாவூர் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லலாம் பழக்கமாக இருக்குது. ஆற்காட்சியில் தான் பார்த்தீங்கன்னாக்க
பிதர்களுடைய வர்ணத்துல பிதர்வர்ணமா பண்ணியிருக்கக்கூடிய அந்த சாஸ்திரத்துடைய பாதத்தையும் அலம்பி அதையும் புரோக்ஷனம் பண்ணிக்கிறது. எங்க வேதகுரு அப்படிதான் சொல்லுவார், இது ரொம்ப முக்கியம். ஏன்னா பிதர்களா வர்ணம் பண்ணியிருக்கோம், அவளுடைய பாதத்தை அலம்பி அந்த சிரஸ் எடுத்து தீர்த்தத்தை எடுத்து புரோக்ஷனம் பண்ணிக்கிறது. இந்த மாதிரி சாதத்துல பிராமணால் நல்லா உபாசிக்கணும், காலை நம்ம கையால் தேய்ச்சி அலம்பி அப்படி கௌரவப்படுத்தணும். அந்த மாதிரி எந்த கிரகத்தில் மகான்கள் வரலையோ அந்த கிரகத்தில் அந்த எத்தனை சுற்று இருந்தாலும் எத்தனை சௌரியங்கள் இருந்தாலும் அந்த கிரகமானது சூன்யமாக போயிடுறது, வெறும் காட்டு பிரதேசமாக போயிடுறது. வியாழாதகம் துமா வைத்தேபி அரிக்தாகித சம்பதகா எத் கிரகாக தீர்த்தபாதிய பாத தீர்த்த விவஞ்சிதாக. எந்த கிரகத்தில் சாதுக்கள் வரக்கூடிய சமயத்தில் அவளுக்கு போடுறதுக்கு ஒரு ஆசனமும் அவளுக்கு காலாலம்பரத்துக்கு ஒரு சும்பு தீர்த்தமும் நல்ல மிருதுவான வாக்கு அவளை வரவேற்கிறதுக்கு வாக்கும் இருக்கோ அப்பேற்பட்ட கிரகங்களானது அது பவனமாகவே வேணுறது, வேற ஒன்றும் தேவையில்லை. அவ இது மாதிரி உபச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு சக்தியோடு இருந்துட்டாலே போதும். நீங்கள் வந்தேடே நான் பூர்வ ஜென்மாவில் என்ன புண்ணியம் பண்ணேனோ தெரியலையே, உங்களுடைய தர்சனம் கிடைச்சிருக்கு. துர்தர்சனம் சயோகிபிகி அஹோ ஆஹாச்சரித்தம் கிம்மே மங்களம் மங்களாயனாக எஸ்யவோ தர்சனம் யாசீத்து துர்தர்சனம் சயோகிபிகி. உங்க தர்சனம் கிடைச்சதே, யோகீஸ்வராளுக்கு கூட கிடைக்காத தர்சனம் எனக்கு கிடைச்சதே, நான் என்ன ஜென்மாந்திரத்தில் என்ன புண்ணியம் பண்ணேன்னு தெரியலையே, இப்படியெல்லாம் பலவாறு கொண்டாடி பேசினால் பிரச்சு. ரொம்ப ரசமாக ஒரு விஷயம் சொல்கிறேன், சனகாதிகளை பார்த்து நான் உங்கள்கிட்ட சௌக்கியமாக இருக்கலான்னு குஷலம் விசாரிக்க போகிறதில்லை. பவத் சுகுஷல பிரஷ்ன ஆஹாத்மா ராமேஷு நேஷ்யதே குஷலா குஷலாகெத்ர நசந்தி மதிவிருத்தயா. ஆத்மாராமர்களாக இருக்கக்கூடிய பெரியவாழ்ட்டு போய் சௌக்கியமாக இருக்கலான்னு கேட்க முடியாது. நம்ம மாதிரி ஏதோ ஒரு சமயத்தில் சௌக்கியமாக ஒரு சமயத்தில் சௌக்கியக்குறைவாக இருக்கக்கூடிய ஜீவர்களாக இருந்துட்டால் சௌக்கியமாக இருக்கலான்னு கேட்கலாம். ஆத்மாராமர்கள் எப்போதும் ஆத்மாவிலேயே ரமிச்சிருந்திருக்கிறவா தான் ஆத்மாராமர்கள். ஆத்மனி ரமந்தே இது ஆத்மாராமாக, மனசுலேயே ஆத்மஸ்வரூபத்திலேயே ரமிச்சிருக்கக்கூடியவர்கள், மனசை கடந்து ஆத்மஸ்வரூபத்திலேயே ரமிச்சிருக்கக்கூடியவர்கள். அந்த மாதிரி ஆத்மாராமர்களை போய் நீங்கள் சௌக்கியமாக இருக்கலான்னு கேட்குறது சரியில்லை. எங்களை மாதிரி இருந்தால் ஒரு காலத்தில் சௌக்கியம் ஒரு காலத்தில் சௌக்கிய குறைவு அப்படி இருந்துட்டா கேட்கலாம். அவளுக்கு ஆத்மாவையே தழைச்சிருக்கிறதுனால மனசு அப்படியே நினைச்சிருக்கிறதுனால அவளுக்கு எப்போதும் ஒரே சீராக தான் இருப்பாள். ஒரு சமயத்தில் சௌக்கியமாக இருக்கு, இன்னொரு சமயத்தில் சௌக்கிய குறைவாக இருக்குன்னு கிடையாது. குஷலா குஷலாக எத்தனை நசந்தி மதிவர்த்தையா. அதனால உங்களுக்கு நான் குஷலம் கேட்க போகுது இல்லை. ரொம்ப வருஷம் முன்னாடி சிங்கேரி மகாசன்னிதானம் யாத்திரையில் இருக்கிறது ஒரு நாளைக்கு அனுக்கிரக பாஷணத்தில் இதை சொன்னேன். கேட்குற பொழுது கேட்குற வாழ்க்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் என்னமோ தைக்கிற மாதிரி இருந்து அவ ரொம்ப ஈஸியாக எடுத்துன்னு விட்டா, மகான்களோனும் அப்படி ஈஸியாக எடுத்துன்னு விட்டா. அவர் யாத்திரை எங்கேயோ போயின்னு இருக்கிற போது திருநெல்வேலி ஜில்லாவில் யாரோ ஒருத்தர் வந்து சுவாமிகளே சௌக்கியமாக இருக்கேடான்னு கேட்டாராம். யார்கிட்ட போய் என்ன கேட்கணும்னு தெரிய வேண்டாமோ, மகான்கள்ட்ட போனால் ஜெகத்குருன்னு நமஸ்காரம் பண்ணிட்டு போக வேண்டியதானே, சௌக்கியமாக இருக்கேடான்னு கேட்டா. ஆச்சாரியார் சொல்கிற நான் அவருக்கு சொன்னேன், எங்கள் மாதிரி எங்கள் எப்போதும் பகவானை பஜனை பண்ணிட்டு இருக்கோம், எங்களுக்கு சௌக்கியத்துக்கு குறவே இல்லை. அப்படி தான் சொல்லுவா பெரியவாள்லாம், ஒரு ஜெகத்குருட்டு போனால் நமஸ்காரம் பண்ணுறேன் இங்கே அனுகிரகம் பண்ணணும்னு கேட்கலாம். நீங்கள் சௌக்கியமாக இருக்கேடான்னு கேட்க முடியாது. என்ன நம்ம மாதிரி ஒரு சமயத்தில் சௌக்கியமாக ஒரு சமயத்தில் சௌக்கிய குறைவாக இருந்தால் அப்படி கேட்கலாம். அவன் எப்போதும் ஆத்ம தியானத்தில் இருக்கிறவாழ்ந்து சௌக்கியத்துக்கு என்ன குறைவு, அதனால குஷலம் குஷலமாக இருக்கேடான்னு கேட்க போகிறது இல்லை. உங்கள்கிட்ட சித்தரூபி சரத்யஜா, சித்த புருஷாளுடைய ரூபத்தில் பகவான் இப்படி சஞ்சாரம் பண்ணுறாள் இந்த உலகத்தில், அந்த மாதிரி சித்த புருஷாலாக நீங்கள் நாலு பேரும் வந்திருக்கேன். உங்கள்கிட்ட நான் குஷலம் கேட்க போகிறது இல்லை, எனக்கு ஜென்மா கரையேற்றத்துக்கு உபதேசம் பண்ணோம்னு கேட்டால் அந்த உபதேசம் சில ஸ்லோகங்களால் எப்படி நிர்குண பிரம்மத்தில் போய் பக்தி எப்படி ஏற்படும்னு சில ஸ்லோகங்களால் சனத்குமாரர் நாலு பேரில் சனத்குமாரர் தான் இங்கே எடுத்து சொல்லியிருக்கேன்.
அந்த உபதேசங்கள்லாம் சொல்லி மேலே பிடித்து பகவான்கிட்ட போய் சேரக்கூடிய பிரித்து மோட்சம் புது சரித்திரத்துடைய பரஸ்தியெல்லாம் நாளைக்கு சொல்லிவிட்டு அதுக்கு மேலே ஒரு அத்தியாயம் புது சரித்திரம் முடிஞ்ச உடனே 23வது அத்தியாயத்தில் முடிகிறது. 24வது அத்தியாயம் ருத்ரகீதம். அதுக்கு மேலே 25லேருந்து 29 மட்டும் 5 அத்தியாயங்கள் புரிஞ்சனோபாக்கியானம். எவ்வளோ தூரம் பகவான் அழைச்சின்னு போகிறாரோ தொடர்ந்து நாளைக்கு பார்ப்போம். எல்லாரும் சகாலத்தில் சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடைகிறது. இன்னைக்கு பெரியவாளுடைய அவதார நட்சத்திரம் அனுஷம். அதனால் பெரியவாளை பிரத்யேகமாக மனசில் தியானம் பண்ணி அவளுக்கு அனந்த கோடி வந்தனங்களை சமர்ப்பணம் பண்ணோம். பெரியவாளுடைய ஸ்மரணமே நமக்கு ஒரு பெரிய தபஸ் தான். பெரியவாளுடைய ஸ்மரணமாகவே இருந்துட்டாலே ஜென்மா கிருத்தார்த்தமாக போயிடும். பெரியவா சரணத்தில் அனந்த கோடி வந்தனங்களை ஸ்ரோதாக்கள் அவளுடைய சார்பரியும் அடியனுடைய சொந்த சார்பரியும் அர்ப்பணம் பண்ணி இப்போ பூர்த்தி பண்ணிக்கிறது. சுரவரவர்ஷினி துர்தரதர்ஷினி துர்முகமர்ஷினி ஹர்ஷரதே திரிபுவன போஷினி சங்கரதோ ஷினி கில் விஷமோஷினி கோஷரதே தனுஜனி ரோஷினி திதி சுதரோ ஷினி துர்மதசோஷினி சிந்து சுதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர் தினி ரம்யகபர் தினி ஷைலசுதே. ஜாதுதுரி பாத்து கமிகாத்துர ஜனந்திர சோகபரமூகமபித்தோ கமிவ பாந்தம் பிருங்கருச்சி சங்கரகிருதங்கலதிகம் தம் வாதபுரநாதமிமமாதனுகிருதப்ஜே கல்யாண ரூபாய கலௌ ஜனானாம் கல்யாணதாத்ரே கருணாசுதாப்தே கம்வாதி திவ்யாயுத சத்கராய வாதாதயாதீஷ நமோ நமஸ்தே நாராயண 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 நாரா என நாராயண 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 நாரா என நாராயண நாரா என நாராயண நாராயண நாரா என நாராயண. மங்களம் யாதவேந்திராய மகனீய குணாத்மனே வசுதேவ தனுஜாய வாசுதேவாய மங்களம். மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமயதகே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராய ச ராமச்சந்திராஸ்ரயாக்கியாய சம்யமீந்திராய மங்களம். காஞ்சனாத்ரி நிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்ய ரூபாய ஆஞ்சனேயாய மங்களம். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீ சத்குருஸ்வாமினஹ ஜே ஆஞ்சநேயஸ்வாமினஹ ஜே. ஸ்வஸ்தி ப்ரஜாப்யஃ பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேன மகீம் மகீஷாஹ கோப்ராஹ்மணேப்யஃ சுபமஸ்து நித்யம். லோகாஸ் ஸமஸ்தாஹ சுகினோ பவந்து. காயேன வாசா மனசா இந்திரியைர்வா புத்யா ஆத்மனா வா ப்ரஹிதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. த்வதீயம் வஸ்து கோவிந்தா துப்யமேவ சமர்ப்பகே தேன த்வதங்கிரி கமலே ரதிம் மே எச்ச சாஸ்வதீம் யதக்ஷர பதப்ரஷ்டம் மாத்ரா ஹீனம் து யத் பவேத் தத் சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே. விசர்க பிந்து மாத்ராஶ்ச பதபாதாட்சராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ யதுநந்தனா க்ஷமஸ்வ குருநந்தனா க்ஷமஸ்வ ஹரிசத்தம யஜேஷாட்சுத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே. ஸ்ரீஹரயே நம. குருவாயூரப்பாசனம் நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே. வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவர்ய பாதுகேசனம்.
ओम ओम ओम।